ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिकान्ता राधाकान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादि पाश्चायते देशधारणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा। हरे कृष्णा डिवोटीஸ், வெல்கம் யூ ஆல் டு பகவத்கீதை. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டே 8 சாப்டர் 8 பார்க்க போறோம். அக்ஷர பிரம்ம யோகம். ஹரே கிருஷ்ணா. நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஷேர் பண்ணிட்டு இன்ட்ரோடக்ஷன் ஸ்டார்ட் பண்றேன். துர்கா மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதா? விசிபிளா இருக்கா? हरे कृष्णा. दुर्गा माता जी. Yes, Mataji. Visible irukku Mataji. Hare Krishna. हरे कृष्णा. இன்னைக்கு அத்தியாயம் 8 பார்க்க போறோம். அக்ஷர பிரம்ம யோகம், அதாவது பரத்தை அடைதல். உயிர்வாழியானவன் அவனுடைய உடலை விட்ட பின்பு அந்த ஆத்மாங்கிறது மறுபடியும் எங்க போகும், சரியா? அதை பத்தின நாலேஜ் எது கொடுக்க போகுது அப்படின்னா இந்த சாப்டர். பகவான் இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பக்தி யோகம் மூலமா, பக்தி தொண்டு செய்யறது மூலமா நம்ம பண்ணுறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகம். அப்படி நம்ம பக்தனா இருந்தோம் அப்படின்னா நம்ம எல்லாம் என்ன அப்படின்னா பக்தி யோகிகள் அப்படின்னு பேரு. நம்ம எல்லாரும் எங்க ரீச் பண்ணுவோம் அப்படின்னா, தொடர்ந்து பல ஜென்மங்கள் நம்ம இதே மாதிரி பிறவி எடுத்து பகவானையே நினைச்சு அவங்களுக்கான பக்தி தொண்டுகளை செஞ்சுக்கிட்டு அவங்கள மறக்காம அவங்களுக்கே நம்மள சரணம் பண்ணிக்கிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா ஒரு ஜென்மாவோட எண்டில் நம்ம எங்க போவோம் அப்படின்னா பரத்தை அடைவோம். பகவானோட திருவடி தாமரையை நம்ம சென்றடைவோம். இதுதான் பகவான் இந்த சாப்டர்ல சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இதுல ஃபர்ஸ்ட் 2 கொஸ்டின் அர்ஜுனன் கேட்பாங்க. அதுக்கு பதில் கொடுத்துட்டு பகவான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மரண நேரத்துல பகவானை நினைச்சோம் அப்படின்னா நமக்கு மறுஜென்மா அப்படிங்கிறது ஆன்மீக உலகத்துலதான், சரியா? பகவானை நினைக்கல, ஏதாவது ஒரு தவறு அந்த இடத்துல நேர்ந்துருச்சு அப்படின்னா அப்ப என்ன மாதிரியான அடுத்த ஜென்மா கிடைக்கும் அப்படிங்கறதையும் பகவான் இந்த இடத்துல இந்த அத்தியாயத்துல சொல்ல போறாங்க. ரொம்ப சின்னோண்டு சாப்டர் தான் இது, பட் ரொம்ப அழகான சாப்டர். ஓகேவா? பரத்தை அடைதல். நம்ம இந்த சாப்டருக்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 8 கண்ணோட்டம் முதல்ல பார்த்துருவோம். அர்ஜுனனின் கேள்வி. முதல் 2 வெர்சஸ் அர்ஜுனன் கொஸ்டின் கேட்பாங்க. யாரு ஆத்மானா யாரு, அதிபூதம், அதி தெய்வம், அதி யக்னம், இந்த மாதிரி சில புது வேர்ட் எல்லாம் நம்ம இதுல கத்துக்க போறோம். ஓகேவா? அதிபூதம்னா என்ன, அதி யக்னம் யாரு, ஓகேவா? அடுத்தது அதி பௌதிகம் அப்படின்னா என்ன, ஒண்ணு அவங்க கேட்பாங்க. அந்த ரெண்டு வெர்சஸ்ல அவங்க கேட்கிற கொஸ்டின்ஸுக்கு பகவான் 2 வெர்சஸ்ல பதில் கொடுப்பாங்க. சோ 1 to 4 என்ன அப்படின்னா அர்ஜுனன் கேள்வியும் பகவானின் பதிலும். அடுத்தது 8.5ல இருந்து 8.8 வரைக்கும் பகவான் என்ன சொல்றாங்கன்னா, மரணத்தின் போது கிருஷ்ணனை நினைவு கூறுதல். பகவான் கிருஷ்ணரை நம்ம எப்ப நினைக்கணும்? வாழ்நாள் பூரா நினைக்கணும். வாழ்நாள் பூரா நினைச்சா மட்டும்தான் நமக்கு பை பிராக்டிஸ் அட் த எண்ட், அந்த பிரயாண காலத்துல கூட நமக்கு அவரோட எண்ணம் வரும். நம்மளோட சித்தத்துல எது நிற்கும் அப்படின்னா பகவான் பத்தின தாட்ஸ் தான் நம்மளோட சித்தத்துல நிற்கும். வேற ஏதாவது நம்ம நினைச்சு நம்மளோட லைஃப்ல கொண்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்துல அதை கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். எப்பவுமே அது நம்ம உடம்போட ஊறி போயிருந்தது, நம்ம மனசோட ஊறி போயிருந்தது அப்படின்னா தான் நம்மளால ரொம்ப ஈஸியா அதை கொண்டு வர முடியும். நம்மளோட மனசோட இருந்துகிட்டு இருந்தா மட்டும்தான். சோ கிருஷ்ணரை நினைவு கூறுதல் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது 8.5ல இருந்து 8 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. யோக மிஸ்ர பக்தி மூலம். யோக மிஸ்ர பக்தினா என்ன அர்த்தம் அப்படின்னா, யோக பயிற்சி செய்வதன் மூலமாக பக்தி, அதாவது பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக நம்ம பக்தி செஞ்சோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு டிவோஷனல் சர்வீஸ் மூலமாவே நம்ம பகவான் அணுகிடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த 9 டிவோஷனல் சர்வீஸ் பிரகலாதன்
பிரகலாதன் வந்து பாகவதத்துல அவரோட பிரார்த்தனைகள்ல வச்ச ஸ்லோகம் அது. அதாவது இந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷன் சர்வீசஸ்ல ஏதாவது ஒண்ணுத்த நம்ம பண்ணணும்னா கூட, தொடர்ந்து செஞ்சோம்னா கூட நம்மளால என்ன செய்ய முடியும், இந்த பக்தியில முன்னேறி பகவான் அடைய முடியும். இந்த 9 டைப்ஸ் டிவோஷனல் சர்வீஸ் எல்லாத்தையும் செஞ்சவங்க யாரு அப்படின்னா அம்பரீஷ மகாராஜா. அப்படி நீங்க பண்ணிட்டு பகவான்கிட்ட உங்களால போய் சேர முடியலன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு பிரகலாதன் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? பாகவதத்துல வரக்கூடிய ஒரு ஸ்லோகம் அது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம். ஓகேவா? அதாவது நினைக்கணும், அதாவது பகவானோட நாமத்தை நம்ம நினைக்கணும், அப்புறம் காதால கேட்கணும், அப்புறம் அது வாயால சொல்லணும். ஓகேவா? இது 3 முக்கியம். அப்புறம் பகவானுக்கு பாத சேவனம் பண்ணணும். அப்புறம் சக்கியம், வந்தனம், தாஷ்யம், அர்ச்சனம், ஆத்ம நிவேதனம். ஓகேவா? இந்த மாதிரி 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷன் சர்வீஸ்ல ஏதோ ஒண்ணு நம்ம செய்யணும். அர்ச்சனை பண்ணணும், அவங்களோட பாத சேவனம் பண்ணணும், அவங்களோட கோவில சுத்தி வரணும், அவங்களுக்கு நமஸ்காரங்கள் பண்ணணும், அப்புறம் தாசியம் பண்ணணும். ஓகேவா? அவங்களுக்கு அடிமையா இருந்து நம்ம அவங்களுக்கு தேவையான அத்தனை செயல்பாடுகளையும் நம்ம செய்யணும். இந்த மாதிரி பல விஷயம், பல விதங்களான டிவோஷனல் சர்வீசஸ் இருக்கு. 9 சொல்லப்பட்டிருக்குது. இந்த 9 மூலமாவும் நம்ம செஞ்சோம், கிருஷ்ணரை வந்து நினைவு கூர்ந்தோம் அப்படின்னா, அப்ப நம்மளால என்ன செய்ய முடியும், ரொம்ப ஈஸியா பக்தி தொண்டு செய்ய முடியும், ரொம்ப ஈஸியா பக்தி யோகியா ஆயிட முடியும். 8.9ல இருந்து 13 வரைக்கும் அது சொல்லப்பட்டிருக்குது. 14 to 16 என்ன அப்படின்னா, தூய பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு கூறுதல், அனன்ய பக்தி. ஓகேவா? அது என்ன அப்படின்னா அனலாய்டு டிவோஷனல் சர்வீஸ், பகவானுக்கான செயல்களை மட்டுமே அமைச்சுக்கிறது. நம்மளோட பௌதிக செயல்பாடுகள் பூராத்தையும் நம்ம விட்டுட்டு பகவானுக்கான செயல்பாடுகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதுதான் அனன்ய பக்தி பண்றதுன்னு அர்த்தம். அப்படி நம்ம கிருஷ்ணரை நினைவு கூறணும் அப்படிங்கிறது 14ல இருந்து 16 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அப்புறம் பொருள் உலகம் வெர்சஸ் ஆன்மீக உலகம், 2 விதமான உலகங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கோமா? ஒண்ணு ஆன்மீக உலகம், இன்னொன்னு இந்த பௌதீக உலகம். பௌதீக உலகம்ங்கிறது தான் பொருள் உலகம். இது என்ன அப்படின்னா தற்காலிகமானது, அனித்தியமானது. அது என்ன அப்படின்னா நித்தியமானது, இன்பமானது, சந்தோஷம் தரக்கூடியது. அங்க எல்லாருக்கும் என்ன இருக்கும் அப்படின்னா பகவான ஒத்த திவ்ய உடல் இருக்கும். இங்க எல்லாருக்கும் என்ன இருக்கும் அப்படின்னா பௌதீக உடல் இருக்கும். இது அழியக்கூடியது. ஓகேவா? இந்த அழியக்கூடிய உடல் நமக்கு வேண்டாம், இந்த ஆத்மாவானது பரமாத்மாவோட போய் சேரணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம என்ன செய்யணும், பக்தி தொண்டு பண்ணணும். இது 17ல இருந்து 22 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. ஃபைனலா கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியின் மேன்மை, நம்ம அந்த மாதிரி டிவோஷன் சர்வீஸ செய்யறதோட அந்த சிக்னிபிகன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது 23ல இருந்து 28 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. ஓகேவா? அப்படி பண்ணணும்னா என்ன தெரியுமா நடக்குமா, நம்ம வந்து பகவானை நிச்சயமா அடைய முடியும். பகவானை நம்ம ரீச் அவுட் பண்றதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா பக்தி தொண்டு, பக்தி தொண்டு, பக்தி தொண்டு மட்டுமே. அப்பதான் அவங்களை நம்ம என்ன செய்ய முடியும், சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். பகவான் சாட்டிஸ்ஃபை ஆனாங்க அப்படின்னாலே அவங்க நமக்கு என்ன இல்லாத அவங்களோட கருணையை அவங்க கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து காஸ்ட்லெஸ் மெர்சின்னு சொல்லுவாங்க. பகவானோட ஒரு குவாலிட்டி என்ன அப்படின்னா காரணமற்ற கருணை மிகுந்தவங்க. அவங்க எதுக்காக நம்ம மேல கருணை காட்டுறாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு காரணமுமே இல்லாம நம்ம ஒரு அடி எடுத்து வச்சோம்னா பகவான் நம்ம கிட்ட அவ்வளவு தூரம் நெருங்கி வருவாங்க. ஓகேவா? ஒரு சின்ன கதை கூட உண்டு இதுல, நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கணுங்கிறது அந்த கதையை அந்த இடத்துல நீங்க ரிலேட் பண்ணி பாருங்க. ஒருத்தவங்க வந்து தன்னோட வாழ்நாள்ல வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வருது. அவங்க என்ன செய்யறாங்க, பகவான்கிட்ட போய் நான் உனக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னோட செயல்பாடுகளை நான் உனக்கு ஏத்த மாதிரி நான் அமைச்சுக்கிறேன், ஒன்னு சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி நான் அமைச்சுக்கிறேன், நீ எனக்கு எப்பவுமே பக்கபலமா துணையாயிரு. எல்லாருமே வேண்டிக்கிறது தானே, பகவான்கிட்ட பிரார்த்தனைகள் வைக்கணும் அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்வோம், எனக்கு இதத்தான் அதத்தான் அப்படின்னு சொல்லி இந்த பௌதிக உலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்கறத நிறுத்திட்டு நீ எனக்கு உறுதுணையா இரு அப்படின்னு நம்ம கேட்க ஆரம்பிச்சோம்னாலே ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்வாங்க, ஒரு குட் ஃப்ரெண்டா நம்மளோட வருவாங்க. ஓகேவா? அப்ப என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாலே பகவான் தன்னோடதான் ஏத்துக்கிட்டு அதை அவங்களே என்ன பண்ணிடுவாங்க, சால்வ் பண்ணி வச்சிருவாங்க. ஓகேவா? அவங்க கேட்டுக்கிட்டு பகவான் என்ன செஞ்சாங்க, உடனே செஞ்சு அவங்களோட வந்தாங்க. அப்ப அவங்க என்ன செய்வாங்க, நான் உன் கூட வரேன், நான் உன் கூட எப்பவுமே வந்துட்டு இருப்பேன், வரும்போது ஆனா நீ என்ன பண்ணக்கூடாது, நீ என்ன திரும்பி பார்க்க கூடாது, நான் வரனா அப்படின்னு நீ என்ன செக் பண்ணி பார்க்க கூடாது, பட் நான் உன் கூடயே நான் வந்துட்டு இருப்பேன் அப்படின்னா ஓகேன்னு சொல்லிட்டு இவரும் இருந்துடுறாரு. ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு டைம் பாக்குறாங்க, நம்ம ஃபுட் பேர் இருக்கு, நம்ம பக்கத்துல இன்னொரு பேர் ஆஃப் ஃபுட் ஸ்டெப்ஸ் இருக்குதா, சரி ஓகே பகவான் நம்ம கூட வராங்க. லைஃப் அப்படியே இப்ப கடந்து போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த மாதிரி கூட பகவான் வர்றாங்க அப்படிங்கிற அந்த எண்ணமே இல்லாம நிறைய சர்க்கிள்கள் இருக்கு, நிறைய முன்னேற்றங்களும் இருக்கு அவங்களோட வாழ்க்கையில, பார்த்துக்கிட்டு பாஸ் பண்ணி போயிட்டே இருக்கிறாங்க. லைஃப் ரொம்ப தூரம் வந்துடுது. ஓகேவா? ஆனா அவங்களுக்கு அந்த பக்தி தொண்டு பண்றதை அவங்க விடல. எப்பவுமே பகவானை நினைக்கிறது, அவங்களுக்கு பிரார்த்தனைகள் வைக்கிறது, அது எதுவுமே அவங்க விடல. கூடவே பகவான் வராங்க அப்படிங்கிற எண்ணமும் அவங்களுக்கு இருந்துட்டு இருந்தது. ஒரு காலத்துல ஒரு கட்டத்துல அவங்களுக்கு என்ன ஆகுது, ரொம்ப தாங்க முடியாத கஷ்டம் வருது. என்ன நமக்கு இவ்வளவு தாங்க முடியாத கஷ்டம் வருது, நம்ம வந்து பகவான்கிட்ட முன்னாடியே வேற நம்ம சொல்லி இருக்கிறோம், நீ உறுதுணையா இருக்கணும், எனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அதை நீ தாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். பட் நம்மள இவ்வளவு கஷ்டப்பட விட்டுட்டு பகவான் எங்கதான் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு திரும்பி பாக்குறாங்க.
பார்த்தா ரொம்ப தூரத்துக்கு ஒரு பேரா ஃபுட் ஸ்டெப்ஸ் மட்டும்தான் வந்திருந்திருக்கு. என்னடா அப்ப நம்ம மட்டும்தான் இது வரைக்கும் தனியா நம்மளோட வாழ்க்கையை கடந்து வந்திருக்கிறோம். நம்மளோட வரோம்னு வரேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ண பகவான் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட ப்ராமிஸ்ல இருந்து வெளியில வந்துட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிரார்த்தனைகள் வைக்கிறாங்க. பகவான் அவங்கள்ட்ட தோன்றுறாங்க. அவங்க கண்ணுக்கு பிரத்யட்சமா தோணுன உடனே அவங்க கேக்குறாங்க, நீங்க என் கூட வரேன்னு சொன்னீங்களே, எஸ் ஐ எம் வித் யூ ஒன்லி, நான் உன்னோடயே தானே இருக்கிறேன், நான் ஆல்வேஸ் வித் யூ அப்படின்னு பகவான் சொல்றேன். இல்ல நான் பார்த்தேன், இப்ப நீங்க சொன்னீங்க டவுட் பண்ணக்கூடாதுன்னு, இருந்தாலும் எனக்கு இவ்வளவு தீராத கஷ்டம் இருக்கிறதுனால நான் பார்த்தேன் ஒரு பேர் ஆஃப் கால் தடங்கள் மட்டும்தான் எனக்கு தெரியுது, என்னோடது தான் தெரியுது, உங்களோட தெரியல அப்படின்னு. ஒரு பேர் ஆஃப் ஃபுட் ஸ்டெப்ஸ் தான் நீ பார்த்த அப்படின்னா அது யாருடையது, என்னுடையது, நீ உன்னுடையதான் நீ பார்க்கல, நான் உன்னை இந்த மாதிரி கஷ்டத்துல நீ இருக்கன்னு ஒண்ணு நான் தூக்கி சுமந்துன்னு நான் தான் வந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்லுவாங்க. அப்பன்னா பாத்துக்கோங்க, நம்மளோட பிரார்த்தனைகளை சிறிதளவு வச்சோம்னா கூட பகவான் அதுக்கு எந்த அளவுக்கு உங்களோட ரெசிப்ரோகேஷன் காட்டுறாங்கன்னு பாத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வரும், இன்னும் மேல மேல டிவோஷன் சர்வீஸ் பகவானுக்கு பண்ணணும், மேல மேல அவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள நம்ம விதைச்சுக்கணும். ஓகேவா? இந்த எண்ணம் வரும். இந்த கதையை கேட்டீங்க அப்படின்னா நமக்கு என்ன வருங்க, நம்ம பண்றது இன்னுமே பகவானை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய செயல்களா நம்ம மாத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பகவானோட ரெசிப்ரோகேஷன்ங்கிறது அதுக்கு நிச்சயமா இருக்கும். அந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். பலனை எதிர்பார்த்துன்னு செய்ய வேண்டாம். ஆனா அந்த துன்பத்துல இருந்து காப்பாத்துறதுக்கு எப்பவுமே நமக்கு யாரு இருப்பா, கூடவே துணை இருக்கிறவங்க யாரு அப்படின்னா பகவான் தான். சரியா? இது हरे कृष्णा माताजी, நீங்க 8.1 and 2 ரெண்டும் படிச்சிருங்க. எஸ் மாதாஜி. ஓம் பரமாத்மனே நமः. அத அஷ்டமோऽध्यायः. அக்ஷர பிரம்ம யோகः. अर्जुन उवाच किं तत् ब्रह्म किम् अध्यात्मं किं कर्म पुरुषोत्तम अधिभूतं च किं प्रोक्तम् अधिदैवं किम् उच्यते. श्री भगवान् उवाच अक्षरं ब्रह्म परमं स्वभावोऽध्यात्मम् उच्यते भूतभावोद्भवकरो विसर्ग कर्म संजिदः. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. அர்ஜுன உவாச்ச 8.1ல அர்ஜுனன் என்ன கேக்குறாங்க, பகவானை பார்த்துட்டு கேக்குறாங்க சில கொஸ்டின்ஸ், 8 கொஸ்டின்ஸ் வைப்பாங்க. எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மம் என்பது என்ன? ஓகேவா? பிரம்மன் அப்படின்னா என்ன? அப்புறம் அதி ஆத்மம் என்பது என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜடத்தோற்றம் என்ன? அப்புறம் தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. ஓகேவா? யார் யார கேக்குறாங்க அப்படின்னா பிரம்மம் அப்படின்னா என்னன்னு கேக்குறாங்க. அடுத்தது அதி ஆத்மம். ஓகேவா? அதி ஆத்மம்னா என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜடத்தோற்றம், இந்த ஜடத்தோற்றம் பிரகிருதி, இந்த பௌதிக இயற்கை. அப்புறம் தேவர்கள் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் அடுத்த கொஸ்டினா, மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? 5+3 மொத்தம் 8 கொஸ்டின் கேக்குறாங்க. ஓகேவா? இதை கேட்கும் போது அவங்க பகவானை எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா உத்தம புருஷரே, அவங்கதான் புருஷோத்தமன். பகவான் தான் யாரு அப்படின்னா புருஷன். எல்லாருக்குமான புருஷோத்தமன் யாரு, ஆதி புருஷன் யாரு அப்படின்னா பகவான். இன்னொன்னு மதுசூதனரே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மது என்ற அரக்கனை கொன்றவரே. இவங்களுக்கு அர்ஜுனனுக்கு இப்ப என்ன அப்படின்னா வரக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் அரக்கத்தனமான டவுட்ஸ், அரக்கத்தனமான சிந்தனைகள் தனக்கு தோணுது அப்படிங்கிறதுனால, அரக்கர்களை அழித்த கிருஷ்ண பெருமானே, என்னுடைய அரக்கத்தனமான இந்த சிந்தனைகள் எல்லாத்தையும் நீங்க அழிக்கணும் அப்படின்னு நினைச்சுட்டு அவர் என்ன கேக்குறாரு, இந்த 8 கொஸ்டின்ஸா பகவான்கிட்ட கேக்குறாங்க. பிரம்மம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம தனிப்பட்ட உயிர் வாழியான நம்ம தான் பிரம்மம். ஓகேவா? நம்ம பிரம்மம் அப்படின்னா பகவான் யாரு அப்படின்னா பரபிரம்மம். ஓகேவா? ஏன் நம்மள பிரம்மம்னு சொல்லிக்கிறோம், இந்த ஆத்மாவை ஏன் பிரம்மம்னு சொல்லிக்கிறோம் அப்படின்னா இந்த ஆத்மா எங்கேருந்து வந்தது, தனிப்பட்ட ஆத்மா, ஆனா பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்குது. ஓகேவா? பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு நித்தியமான ஒரு தொகுதி தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரம்மங்கிறது, இந்த ஆத்மாங்கிறது. இது ஆனா எங்க வந்துருச்சு அப்படின்னா தவறி விழுந்துருச்சு பௌதிக இயற்கையில. சரியா? மெட்டீரியல் வேர்ல்டு எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கறனால பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு தவறி வந்துருச்சு. இது வந்தது திருப்பி எங்க போகணும், பகவான்கிட்டே போய் சேர்ந்துடணும். சரியா? அப்படி பகவான்கிட்டே போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா அந்த பிரம்மம் என்ன ஆயிடும் அப்படின்னா பரபிரம்மம் ஆயிடும். சோ ஒரு பிரம்மங்கிறது என்னன்னா தனிப்பட்ட ஒவ்வொரு உயிர் வாழியும் பிரம்மம் தான். ஆத்மா, அதி ஆத்மம் என்பது என்ன? அடுத்தது பலநோக்கு செயல்கள் நம்ம பார்த்திருக்கிறோம். ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், அதாவது இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட செயல்கள் நம்ம எது செஞ்சோம்னாலும் அது பலனை கொடுக்கக்கூடியது. அப்புறம் அந்த பலனை எதிர்பார்த்துதான் நம்ம அந்த செயல்களை செய்யறோம். சோ அதெல்லாம் தான் கர்மான்னு சொல்லிடலாம். பலநோக்கு செயல்
செயல்கள் யாவை அப்படின்னு கேட்டா சிம்பிளா ஒரே வேர்டுல என்ன ஆன்சர் பண்ணிடலாம், நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள். இந்த ஜட தோற்றம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பௌதீக உலகம் தான் ஜட தோற்றம். இந்த பௌதீக உலகம், இந்த பிரகிருதி இருக்குல்ல, இந்த பிரகிருதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம செய்யறதுக்கு. ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன பண்ணுது, இந்த செயல்கள் எல்லாத்தையும் செய்ய வைக்கிறதுக்கு தூண்டுது. அது தூண்டுகோலா இருக்கக்கூடியது அந்த 3 குணங்கள். இது எல்லாத்தோடையும் இந்த ஆத்மா கட்டுப்பட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விதமான பலநோக்கு செயல்கள் இங்க நடக்கும். அப்படி நடந்தது அப்படின்னா பிரம்மம் என்ன ஆகும், இங்கேதான் இருந்து அது என்ன ஆகும், மேல மேல பெறப்படுத்திட்டு இதே இடத்துலதான் இருக்கும். அந்த பிரம்மம் பரபிரம்மமா ஆகாது. அடுத்த தேவர்கள் யாவர் அப்படின்னா தேவர்கள் எல்லாருமே எங்கேருந்து பிரிஞ்சு வந்தாங்க அப்படின்னா பிரிஞ்சு வரல, பகவானோட அம்சங்கள் தான். ஓகேவா. அதிதேவ, அதிதேவர்கள்னா யாரு அப்படின்னா இருக்கக்கூடிய அனைத்து தேவர்களும், டெமிகாட்ஸ் எல்லாருமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிதெய்வம். அதெல்லாம் யாரு அப்படின்னா பகவான்கிட்ட அவங்களோட அங்கங்களா இருக்கக்கூடியவங்க. பகவானோட விஷயத்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் கொடுத்திருப்பாங்கல்ல, ஒரு ஒரு செயல்பாடுகளை ஒருத்தவங்க செய்யணும்னா அவங்க எல்லாம் தான் தேவர்கள். இப்ப பகவான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கதான் யாகங்களின் இறைவன், அது யக்ன. சரியா. உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார், நம்மளோட உடலுக்குள்ள அவர் இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கோமா, எப்படி இருக்கிறாரு, பரமாத்மா ரூபத்துல இருக்கிறாரு. 400 பரமாத்மா சுரூபத்துல நம்மளோட மனசுக்குள்ள அவங்க வசிச்சுட்டு இருக்கிறாங்க. பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்னு லாஸ்ட் கொஸ்டின் கேக்குறாங்க. எப்படி அறிய முடியும், வாழ்க்கை பூரா தொடர்ந்து நம்மளோட பயிற்சிகளை செய்யறது மூலமா, பக்தி தொண்டு பயிற்சியை தொடர்ந்து பண்றது மூலமா மரண காலத்துல பகவானை நம்மளால நினைக்க முடியும். இந்த 8 கொஸ்டினுக்கான பதில்களா பகவான் இந்த 8 பதில்கள் தான் கொடுப்பாங்க. ஓகேவா. இத பத்தி எதுலயே வந்திருக்கு அப்படின்னா 7th சாப்டர்ல நம்ம பார்த்துட்டோம். அதி ஆத்மம், ஆதி தெய்வம், அது யக்னம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதி ஆத்மம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆத்மா சம்பந்தப்பட்ட செயல்கள். ஆத்மானா அந்த நம்ம பிரம்மம். ஓகேவா. நம்மளோட உடல் உயிர்வாழியோட அந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உரைகின்ற அந்த ஆத்மா அப்படிங்கிறது அதி ஆத்மா. அது தான் சம்பந்தப்பட்ட செயல்களை செய்யுது, அது தனக்கான சில ஆசைகளுக்காக சில செயல்கள் அது கட்டுண்டு இருக்குது அப்படின்னா அது அதி ஆத்மா. அதை கட்டுப்பட்டு போய் இங்கே அது கஷ்டங்களை அனுபவிக்குது அப்படிங்கும் போது அது வந்து ஒரு மிசைரி. ஓகேவா. அதி ஆத்மிகம் அப்படின்னா அது வந்து என்ன அப்படின்னா ஒரு துயரம்னு அர்த்தம். இங்கே இருந்துட்டு இங்க இருக்கக்கூடிய ஆசைகளை அனுபவிக்கணுங்கிறதுக்காக மேல மேல கட்டுப்பட்டு போய் அது இந்த பௌதிக உலகத்துக்குள்ளேயே இந்த சுழல்லையே சிக்கிக்குது அப்படின்னா அதி அத்மிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்ன அப்படின்னா ஒன் கைண்ட் ஆஃப் மிசைரி. மொத்தம் 3 மிசைரிஸ் மொத்தம் 3 இருக்குது. அதி ஆத்மிகம், அதி தெய்வீகம், அதி பௌத்திகம்னு. அதெல்லாம் இன்னும் எலாபரேட்டா இன்னும் பின்னாடி வரும்போது படிப்பீங்க, பாகவதத்துல எல்லாம் படிப்பீங்க. ஓகேவா. அதுல வந்து அதி ஆத்மம் அப்படின்னா என்னன்னா நம்ம ஆத்மா சம்பந்தப்பட்ட செயல்களை செய்யறதுனால அந்த ஆத்மா தருவிச்சுக்கக்கூடிய, அந்த ஆத்மா தனக்கே தான் விளைவிச்சுக்கக்கூடிய துன்பங்கள்ங்கிறது அதி ஆத்மிகம். அதி தெய்வம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த தெய்வங்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, டெமிகாட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் நமக்குமான கனெக்டிவிட்டி. அவங்க நம்ம அவங்கள திருப்திப்படுத்தல அப்படின்னா அவங்க நமக்கு துன்பம் கொடுப்பாங்க. ஓகேவா. மழை வராம இருக்கும், ரொம்ப வெயில் ஜாஸ்தி கடுமையா இருக்கும். ஓகேவா. இதெல்லாம் என்ன அப்படின்னா எது சம்பந்தமான செயல்கள், அவங்கள நம்ம திருப்திப்படுத்தாம இருந்தோம் அப்படின்னா அது மூலமா நமக்கு இந்த மாதிரி பேட் ரிசல்ட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அது அதி தெய்வீகம். அடுத்தது அதி பௌதிகம்னு ஒண்ணு உண்டு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட செயல்களை நம்ம செய்யும் போது நமக்கு விளையக்கூடிய துன்பங்கள், நேச்சுரல் கிளாமிட்டிஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது நம்மளை தாக்கும். ஓகேவா. சோ இந்த 3 மிசைரிஸ் 3 உண்டு. அதி ஆத்மிகம், அதி தெய்வீகம், அதி பௌத்திகம்னு. இதுல வந்திருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதி ஆத்மம் அப்படிங்கிறது என்னன்னா ஆத்மா சம்பந்தப்பட்டது. யாரு, நம்ம தான். அதி தெய்வம் அது யாரு அப்படின்னா டெமிகாட்ஸ். அதி யக்னம் அப்படின்னா யாருன்னா பகவான், யக்ன புருஷன். பகவான் தான் யாரு அப்படின்னா எல்லா யாகங்களையும் அனுபவிப்பாங்க அவங்கதான். யக்ன புருஷன் அப்படின்னா அது பகவானை தான் சொல்லுவோம். இப்ப பிரயாண காலத்துல நம்மளோட கடைசி காலத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பகவானை தான் நம்ம நினைக்கணுங்கிறது 7.29 and 30 பகவான் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. ஓகேவா. அதை மறுபடியும் ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக எடுத்து இந்த இடத்துல நம்ம பாக்குறோம். இப்ப கேள்விகள் அப்புறம் அதுக்கான பதில்களை நம்ம பார்த்துடுறோம். கேள்வி 1, பிரம்மம் அப்படின்னா என்னன்னு அர்ஜுனன் கேட்டாங்க. அதுக்கு பதில் கொடுத்தாங்க பகவான். என்ன அப்படின்னா அழியாத ஜீவன். சரியா. நம்ம தான், நம்மளோட ஜீவன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உயிர் அப்படிங்கிறது அழியாதது, ஆத்மாங்கிறது அழியாதது, நித்தியமானது. எதுதான் அழியும், உடல் தான் அழியும். சோ அந்த ஆத்மா என்ன பண்ணுது, இந்த உடலை விட்டுட்டு இன்னொரு உடலை தேர்ந்தெடுத்து போகுது. அதி ஆத்மா உடலின் கட்டுப்பாட்டாளர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜீவாத்மாவின் இயல்பு தான் அது. ஓகேவா. அதுதான் என்ன பண்ணும், இந்த ஆத்மாதான் இந்த உடலை கட்டுப்படுத்தும். அப்படிதான் கட்டுப்படுத்தணும் இயல்பு அப்படி இருந்துன்னா. ஆனா என்ன ஆயிடும், இந்த பௌதிக ஆசைகள்ல சிக்குண்டு போனதுனால இந்த உடலின் கட்டுப்பாட்டாளர் ஆத்மாவையே எது கட்டுப்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌதிக இயற்கை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிருது. சரியா. ஏன்னா இந்த பௌதிக இயற்கைங்கிறது எது, 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர். அந்த 3 குணங்களும் என்ன பண்ணிடுது, மனம் புத்தி அகங்காரம் அதோட சேர்த்து ஆத்மாவை கண்ட்ரோல் பண்ணிடுது.
சோ ஆத்மா கட்டுண்ட ஆத்மாவா அந்த இடத்துல ஆயிடுறான். ஓகேவா? ஆத்மாவோட இயல்பு என்ன? அவன் ஃப்ரீயானவன். ஓகேவா? ஏன் பகவானும் ஃப்ரீயானவங்க, பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஆத்மாவும் ஃப்ரீயானது. ஆனா அது எங்க வந்துருச்சு? இங்க ஒரு சிறைப்பட்ட வாழ்க்கைக்கு வந்துருச்சு. சோ அது தன்னுடைய இயல்பு மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்? அதுவும் கட்டுண்ட ஆத்மாவா ஆயிடுது. 3வது கொஸ்டின் என்ன கேட்டாங்க? பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள் என்ன? அதாவது இந்த மெட்டீரியல் நேச்சர் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்துக்கும் வழிவகுக்கும் செயல்கள் என்ன? பலநோக்கு செயல்கள் தான். அதுக்கு பதில் என்ன சொன்னாங்க பகவான்? கர்மா. அந்த இடத்துல தப்பா பிரிண்ட் ஆயிருக்கு. கர்மா, நம்ம செய்யக்கூடிய கர்மங்கள் தான் என்ன அப்படின்னா இந்த பொருள் உலகுக்கு, இதுக்கு நம்மள மறுபடியும் நம்மள இங்கேயே பெர்த் அண்ட் டெத்ன்னு மாறி மாறி பிறக்க இறக்க செய்யக்கூடிய செயல்கள் என்ன? நம்ம இந்த பௌதிக இயற்கை சார்ந்த செயல்கள், அந்த கர்மங்கள் தான் அத அந்த மாதிரியான பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்களா அமையும் அப்படின்னு பதில் கொடுத்துட்டாங்க. 4th கொஸ்டின் அவங்க கேட்டது அதிபூதம் என்றால் என்ன? அதிபூதம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருள் இயற்கை, இந்த பிரகிருதி தான். ஓகேவா? பௌதம் பௌதீக. சரி, அதிபூதம் அப்படிங்கிறது பௌதீக வெளிப்பாடு. அது பூதம்னு போட்டிருக்கும், சம்டைம்ஸ் அது பௌதீகம்னு போட்டிருக்கும். ஓகேவா? அது என்ன அப்படின்னா இந்த பிரகிருதி, மெட்டீரியல் வேர்ல்டு தான். சரியா? அது தெய்வம் அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. தெய்வம் அப்படின்னு வரும்போதே உங்களுக்கு தெரியுது, டெமிகாட்ஸ். ஓகேவா? அனைத்து தேவதைகளையும் உள்ளடக்கிய உலகளாவிய வடிவம் பகவானோட. அவங்களோட உடல்ல தான் யார் இருக்கிறா? எல்லா டெமிகாட்ஸ், எல்லா தேவாதி தேவர்களும் இருக்கிறாங்க. சோ அதிதேவா என்பது என்னன்னு கேட்டது, அனைத்து தேவதைகளையும் உள்ளடக்கி உலகளாவிய வடிவம், யுனிவர்சல் ஃபார்ம் ஆஃப் பகவான் தான் வந்து அதிதெய்வம். அது எகுன என்பவன் யாருன்னு கேட்டாங்க. அடுத்த கொஸ்டின், அது யாரு? பரமாத்மா. ஓகேவா? அவங்க எங்க வசிக்கிறாங்கன்னு அடுத்த கொஸ்டின் கேட்டாங்க. அனைவரின் இதயத்திலும் வசிக்கிறாங்கன்னு பகவான் பதில் சொல்லிட்டாங்க. மரணத்தின் போது கிருஷ்ணரை எப்படி நினைவு கூறுவது அப்படின்னு அர்ஜுனனோட கடைசி கேள்வி. அதுக்கு பகவான் சொன்ன பதில், வாழ்நாள் முழுவதும் நினைவாற்றல். அந்த நினைவாற்றல் நம்ம பெருக்கிக்கணும் அப்படின்னா வாழ்நாள் முழுசும் நம்ம பக்தி தொண்டு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப என்ன ஆகும்? நமக்கு நினைவுல அது பதிஞ்சிரும். அப்ப நம்மளால என்ன பண்ணிக்க முடியும்? பக்தி தொண்டு ஆற்றணும் அப்படிங்கிற அந்த பழக்கம் நமக்கு வந்துடும். சோ மரணத்தின் போது நம்ம ஞாபகப்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது, நம்மளோட செயல்பாடுகள்லயே அது வெளிப்பட ஆரம்பிச்சிடும். சோ ஃபர்ஸ்ட் 4 ஸ்லோகாஸ்ல, முதல் 2 ஸ்லோகாஸ்ல அர்ஜுனன் கேட்ட அந்த 8 கொஸ்டினுக்கும் 3 and 4ல பகவான் அந்த 8 பதில்களை கொடுத்துடுறாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாதாஜி 3 and 4 ரெண்டுத்தையும் சேர்த்து வாசிச்சிருங்களேன். श्री भगवान उवाच अक्षरं ब्रह्म परमं स्वभावोऽध्यात्मम् उच्यते भूतभावोद्भवकरो विसर्ग कर्म समञ्जितः अधिभूतं क्षरो भावः पुरुषश्चादिदैवतम् अधियज्ञोऽहम् एवत्र देहे देहप्रदाम्बर. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. 8.3ல பகவான் என்ன சொல்றாங்க? பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். பிரம்மன் அப்படிங்கிறது ஏன் அது பிரம்மன்னா என்னன்னு சொல்லியிருக்கோம் நம்ம முன்னாடியே, தனிப்பட்ட உயிர்வாழிதான். அந்த உயிர்வாழியான உடல் அப்படிங்கிறதுக்குள்ள அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஆத்மா தான் பிரம்மன். அது என்ன? அதோட குவாலிட்டி என்ன அப்படின்னா அழிவற்றது, நித்தியமானது, அப்புறம் உன்னதமானது, தெய்வீகமானது. ஏன் அது தெய்வீகம் அழிவற்றதுன்னு சொல்றோம் அப்படின்னா பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்தது. we are all fragments of God. அதை ஞாபகத்துல வச்சுக்கணும் நம்ம எல்லாருமே. அதனாலதான் நம்மளோட உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மா வந்து நித்தியமானது, தெய்வீகமானதுன்னு நம்ம சொல்றதுக்கு ரீசனே என்ன அப்படின்னா அவங்களோட குவாலிட்டியை எடுத்துட்டு வந்திருக்கிறோம் நம்ம. அதன் சுவாபம், அதோட சுவாபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நித்திய இயற்கை. ஓகேவா? அது எட்டர்னல். அது அந்த ஜீவாத்மா அதி ஆத்மா என்றும் அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா என்று அழைக்கப்படுகிறது. அவனுடைய ஜட உடலை வளர்க்கும் செயல்கள்னு சொல்லிட்டாங்க பாருங்க. பலநோக்கு செயல்கள், ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே என்ன அப்படின்னா இந்த ஜட உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள் தான். இது நமக்கு தேவையா? நிச்சயமா இல்ல. நம்ம என்ன செய்யணும்? பக்தி தொண்டு தான் செய்யணும். சோ இந்த செயல்களை நம்ம விட்டுறணும். இதெல்லாம் கர்மா, பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றது. நம்மளோட ஈட்டிங் ஹேபிட்ஸ், நம்ம என்ன மாதிரி எல்லாம் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறோமோ நம்மளோட அது எல்லாத்தையும் நம்ம மாத்திக்கிட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறோமா, பகவானுக்கு அதை பிரசாதமா வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அப்புறம் அதை எடுத்துக்கணும். ஓகேவா? அப்புறம் நம்ம செய்யக்கூடிய செயல்களை நம்மள என்ஜாய்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமா, பகவானுக்குடைய கேளிக்கைகள் என்னவோ அவங்கள பார்த்து புகழ்ந்து பாடுறது, அப்புறம் டிவோட்டிஸ் அசோசியேஷன்ல சேர்ந்து ஒன்னா உட்காந்து பகவானை பத்தின கதைகளை சொல்றது, கேட்கறது, கீர்த்தனங்கள் பண்றது, இந்த மாதிரி கேளிக்கைகளை நம்ம மாத்திக்கணும். வெறும் பொழுதுபோக்கு அம்சங்கள் மட்டும் இல்லாம நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா அதுலயும் பக்தி தொண்டை நம்ம என்ன பண்ணிக்கணும்? ஃபில் பண்ணிக்கணும். அப்படி பண்ணோம் அப்படின்னா அந்த செயல்கள் எல்லாம் நல்ல செயல்கள். 8.4ல பகவான் என்ன சொன்னாங்க? எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூதம் எனப்படும். ஓகேவா? அந்த பௌதிக இயற்கை, மெட்டீரியல் எனர்ஜி, இந்த பிரகிருதிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது. காலங்கள் மாறுது இல்ல.
சரியா? சம்மர் வந்தா வின்டர் வருது, ரெய்னி சீசன் வருது, ஸ்ப்ரிங் சீசன் வருது, இந்த மாதிரி ஆட்டம் வருது, இந்த மாதிரி ஒண்ணா காலங்கள் மாறுது இல்ல. அதுதான் என்ன அப்படின்னா அதிபூதம். பூதம்னா பௌதீகம்னு முன்னாடியே சொல்லியிருக்கோம். பௌதீகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த பிரகிருதியை தான் குறிக்குது. சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படும். அதி தெய்வங்கிற வேர்டு அந்த இடத்துல இருக்குது. சோ டெமிகாட்ஸ் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல டெமிகாட்ஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவாதி தேவர்கள் எல்லாரும் தான். அதுக்கு சாம்பிளுக்கு தான் இங்க கொடுத்திருக்கிறது யாரு அப்படின்னா சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் தான் என்ன அதி தெய்வம். அடுத்த கொஸ்டினுக்கான பதில் கொடுத்துட்டாங்க. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும், சரியா, இந்த ஆத்மா எத்தனை உடல்ல போயிருந்தாலும் ஓகேவா, நிறைய 84 லட்சம் ஸ்பீஷிஸ் இருக்குது. அதுல எத்தனை கோடி உடல்கள் இருக்குது, அவ்வளவு உடல்களுக்குள்ளேயும் யாரு இருக்கிறா, பரமாத்மாவா பகவான் இருக்காங்க. பரமாத்மாக வீற்றிருக்கும் பரமபுருஷனாகிய நான் அதி ஏகன என்று அழைக்கப்படுகிறேன். அப்ப பரமாத்மா தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதி ஏகன, யாகத்தின் இறைவன். ஓகேவா? சோ நமக்கு இப்ப தெளிவா புரிஞ்சிருக்கும். பிரம்மன் அப்படிங்கிறது யாருன்னா ஜீவாத்மா, பரபிரம்மன் அப்படின்னா யாருன்னா பரமாத்மா. ஓகேவா? இந்த ஜீவன் எல்லாம் யாரு, இந்த உயிர்வாழி எல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த சக்தி தான். பகவானோட சக்திகள் என்னென்னு முன்னாடி சொல்லியிருக்கோம். இன்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல் பொட்டன்சி, அப்புறம் மார்ஜினல் பொட்டன்சி. ஓகேவா? நம்ம எல்லாரும் எதுல வரும் அப்படின்னா மார்ஜினல் பொட்டன்சில வரும். நம்ம எல்லாம் கேட் ஆன் த வால் மாதிரி, செவரு மேல நம்ம நின்றுட்டு இருக்கிற பூனை மாதிரி. பூனை என்ன செய்யும், திடீர்னு இந்த பக்கமும் குதிக்கும், இந்த பக்கமும் குதிக்கும். சரியா? ஒரு சைடு குதிச்சுது அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு வாழ் நிலை கிடைக்கும். இன்னொரு ஆப்போசிட் சைட்ல குதிச்சுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க போய் அது என்ன ஆகும், சம்டைம்ஸ் சில துன்பங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்நிலையானது கிடைக்கும். அப்ப நம்மளும் என்ன செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஆன்மீக உடல் எடுத்துருவோம். அது ஒரு உடல் தான். ஓகேவா? பௌதிக தொடர்பு ஏத்துக்கிட்டோம், அதாவது ஜட உலக தொடர்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும், நமக்கு ஜட உடல் கிடைக்கும். சரியா? இந்த ஜட உடல்ங்கிறது எத்தனை ஒரு உடலா இருக்குது இல்ல, 84 லட்சம் ஸ்பீஷிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதுல ஏதாவது உடல் எடுக்கும். அப்ப இதுல எந்த உடல் எடுத்தாலும் மறுஜென்மாவே நமக்கு பகவான்கிட்ட போயிட முடியுமா, முடியாது. ஒரு ஜென்மாவா நம்ம கிராஸ் ஓவர் ஆகி பகவானை பத்தி நினைக்கிற ஜென்மா எப்ப வரும், இந்த மனித உடல் எடுக்கக்கூடிய ஜென்மா தான் பகவானை பத்தி நினைக்கக்கூடிய அந்த வாய்ப்புங்கிறது கிடைக்கும். அது வரைக்கும் அந்த ஆத்மா என்ன செய்யணும், காத்திருக்கணும். ஓகேவா? அவ்வளோ நாள் அது காத்திருந்து மனித உடலை எடுத்து இத்தனை விஷயங்கள், இத்தனை ஞானத்தையும் அது தெரிஞ்சுக்கிறதுக்குரிய வாய்ப்பை அதை அமைச்சுக்கிட்டு அப்புறம் அது வாழ்நாள்ல தன்னை திருத்தி பகவானுக்கான சேவைகளை செஞ்சு பகவான் அடையிறதுங்கிறது எவ்வளோ லாங் ப்ராசஸ். திங்க் பண்ணி பாருங்க. ஆனா இதுல பாருங்க, ஒரு கம்பளி பூச்சி இருக்குதா, இந்த கம்பளி பூச்சி என்ன பண்ணுது, கொஞ்சமா அதோட லைஃப் ஸ்பேனே ரொம்ப கம்மி, அதோட வாழ்நாள் ரொம்ப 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 கம்மி. ஓகேவா? அந்த அத்தனோண்டு வாழ்நாளுக்குள்ளேயே அது என்ன செய்யுது, முதல்ல பிறக்கிறது கம்பளி பூச்சியா பிறக்குது. கொஞ்சமா அது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய உடலை பட்டுப்பூச்சி உடலா அது மாத்திக்குது. ஓகேவா? அத்தனோண்டு வாழ்க்கையிலே அதால என்ன பண்ணிக்க முடியுது, ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியுது. அதுக்கு காரணம் என்ன, ஆசை. சரியா? ஆசை இருக்கிறது காரணமா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தன்னுடைய உடலை எல்லாரும் விரும்பக்கூடிய பட்டுப்பூச்சியா மாத்திக்குது. ஒரு கம்பளி பூச்சிக்கு உண்டான ஆசைங்கிறது என்ன, எல்லோரும் விரும்பக்கூடிய. அப்ப இந்த ஆத்மா, இந்த மனித உடலை எடுத்திருக்கக்கூடிய இந்த ஆத்மாவுக்கான ஆசை என்னவா இருக்கணும், பகவானுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு செயல்களை நம்ம செய்யணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்வோம், இந்த உடலை உகுத்துட்டு அடுத்த ஜென்மால ஆன்மீக உடலை பெறக்கூடிய வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திப்போம். பௌதிக உலகத்துல இருக்கும்போது மனிதன் உடல் எடுக்கலாம், தேவன் உடல் எடுக்கலாம், மிருகம் உடல், பறவை உடல், இந்த மாதிரி எந்த உடல் வேணாலும் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் எந்த உடல் வேணாலும் கிடைக்கும்னு சொல்லி இருக்கிறோம், இட் டிபெண்ட் அப்பான் அவர் பூர்வ ஜென்ம கர்மா. போன ஜென்மத்துல நம்ம என்ன மாதிரி காரியங்கள் செஞ்சோமோ அப்ப அதுக்கு என்ன மாதிரி விளைவுகள் வந்ததோ அதுக்கு தகுந்த உடல் தான் இந்த ஜென்மால இந்த ஆத்மாவானது எடுக்கும். புண்ணியம் செஞ்சோம் அப்படின்னா ஸ்வர்கலோகத்துக்கு போவோம். சரியா? சொர்க்கலோகத்துல போய் கம்ப்ளீட்டா அங்கே இருந்துருவோம் அப்படின்னு கேட்டா இருக்க மாட்டோம். அங்க போய் நம்மளோட புண்ணிய கணக்கு தீர்ற வரைக்கும் இருந்துட்டு திருப்பி நம்ம என்னவாகும் அப்படின்னா இந்த பூமிக்கு தான் வருவோம். அக்னியில மொத்தம் 5 டைப்ஸ் ஆஃப் அக்னி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? என்னென்ன அக்னின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்வர்கலோகத்துக்கு போறோமா அப்ப அந்த யாகத்துல என்ன அர்ப்பணம் பண்ணுவோம் அப்படின்னா நம்பிக்கை அர்ப்பணம் பண்ணுவோம். சொர்க்கலோகத்துக்கு போனோம் அப்படின்னா நம்பிக்கை அப்படிங்கறது அந்த யாகத்தில அர்ப்பணம் பண்றோம். அப்ப என்ன ஆகும், நம்ம எல்லாரும் சொர்க்கத்துல போய் சந்திரன்ல போய் அனுபவிப்போம். ஓகேவா? அங்க போய் அனுபவிச்சுட்டு திருப்பி நம்ம எல்லாரும் எங்க நிப்போம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எக்ஸாம்பிளுக்கு நான் போறேன், சொர்க்கலோகத்துக்கு போறேன்னு வச்சுக்கோங்க. அங்க போய் என்னோட புண்ணிய கணக்கு தீர்ற வரைக்கும் நாங்க போய் அனுபவிக்கிறேன். அனுபவிச்சுட்டு என்னுடைய ஆத்மா என்ன ஆகும் அப்படின்னா
கணக்கு ஒரு நாள் ஃபுல்லா முடிஞ்ச விட்டு அக்கௌண்ட்ல வந்து பிளஸ் நம்ம இப்ப எடுக்க வேண்டிய பணம் பூரா எடுத்து முடிச்சாச்சு அப்படிங்கும்போது என்ன ஆகும், அதுக்கப்புறம் நம்மளோட மைனஸ் அதெல்லாம் தான் நம்ம அந்த இடத்துல வந்து திருப்பி அதெல்லாம் நல்லிஃபை பண்ணணும். அந்த நெகட்டிவ் எல்லாம் நல்லிஃபை பண்ணணும் அப்படின்னா எகைன் இந்த பௌதிக வாழ்க்கைக்கு தான் வந்தாகணும். சோ என்ன செய்வேன், கிளவுடா வந்து நிப்பேன். ஓகேவா, கிளவுட்ஸ் மேகங்களா வந்து நிற்போம். மேகங்களா வந்து நிற்கும் போது நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா மழை பெய்யும். இப்படி மழை பெஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், மழை மூலமா பூமிக்கு வந்துருவோம். ஓகேவா, அந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் கிளவுட்ஸா அங்க நிற்கக்கூடிய ஆத்மாக்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, மழை மூலமா இந்த பூமிக்கு மறுபடியும் வருவாங்க. பூமியில வந்து என்ன செய்வாங்க, இந்த பூமிக்கு உரமா மாறுவாங்க. தானிய உற்பத்தியில அவங்க எல்லாம் வருவாங்க. அந்த தானியங்களை யார் எடுத்துப்பா சாப்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா மனிதர்களாகி நம்ம எல்லாரும் அதை எடுத்துப்போம். அப்ப ஆணுக்குள்ள அது போனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விந்துவா அது ஃபார்ம் ஆகும். பெண் மூலமா அது என்ன ஆகும் அப்படின்னா கரு பெறும். ஓகேவா, அப்ப அந்த ஆத்மா மறுபடியும் என்ன ஆகுது, ஒரு உடலை எடுக்குது. அந்த தானியத்தை சாப்பிடக்கூடிய எந்த ஒரு ஆணா இருந்தாலும் அந்த பெண்ணோட சேரும் போது அது என்ன ஆகும், அந்த மாதிரி அவங்க உடல் அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். இப்படிதான் போனவங்க எல்லாரும் திரும்பி வர்றது என்ன அப்படின்னா இந்த மாதிரி அக்னி, அப்புறம் அந்த அக்னிக்கு கொடுக்கக்கூடிய அர்ப்பணம் தான். ஓகேவா, மழை நம்ம ஒண்ணு கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு என்ன வரும் அப்படின்னா ரிப்ளை ஒண்ணு வரும். இதுதான் யாக சக்கரம். நம்ம தேர்ட் சாப்டர் 3ல நம்ம பார்த்திருக்கிறோம். யாக சக்கரம்னு என்ன அர்த்தம்னா, யாகம் செய்வோம், செஞ்சோம் அப்படின்னா தேவர்கள் எல்லாரும் நம்மள வந்து பிளஸ் பண்றதுக்காக மழையா பொழிவாங்க. அப்படி சொர்க்கலோகத்துக்கு போவோம். சொர்க்கலோகத்துல இருந்து நம்மளோட கடனை முடிச்சு நம்ம திரும்பி வரும்போது அந்த மழை மூலமா கீழே இறங்கிடுவோம். கீழே வந்து தானிய உற்பத்திக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். அப்படி தானியங்கள் வந்து விளையிற தானியங்கள்ல இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் உணவை வந்து யார் எடுத்துப்பா அப்படின்னா மனிதர்களாகிய நம்மளே சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது பெண் கருவுறுகிறாள். அப்படி பிரெக்னென்ட் ஆகி அப்படி வரக்கூடிய குழந்தை என்னன்னா மறுபடியும் மனித பிறவி, மறுபடியும் மீண்டும் ஒரு பிறவி, மனித பிறவின்னு சொல்ல முடியாது, மீண்டும் ஒரு பிறவி. இப்படிதான் அந்த யாக சக்கரம் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். இது எவ்வளவு பெரிய ப்ராசஸ் பாருங்க. ஆனா இது இந்த புழுவானது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய ஒரே ஒரு லைஃப் ஸ்பேனுக்குள்ளேயே பட்டு போச்சு. அப்ப நம்மளால என்ன செய்ய முடியும், நம்மளோட லைஃப் ஸ்பேன் பினிஷ் ஆகிறதுக்குள்ள நம்மளும் தீவிரமான அந்த நம்மளுடைய மனசை வந்து பகவான் மேல நம்ம தீவிரமா ஈடுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னா, செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே பக்தி தொண்டா மாத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளாலையும் நிச்சயமா என்ன செய்ய முடியும், பகவானோட பிளெஸிங்ஸ நம்மளாலையும் பெற முடியும். மரணத்தின் போது நாம் என்ன செய்ய வேண்டும், மரணத்தின் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இப்போதைக்கு நம்மளோட வாழ்நாள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், இப்பவே கிளாஸ் கேட்க ஆரம்பிச்சோன்னு நம்ம ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஜபம் பண்றது மூலமா நம்மளால என்ன செய்ய முடியுது, பகவானை நிலைநிறுத்த முடியுது. பகவானோட நாமத்தை சொல்றோம், நாமத்தை கேட்கிறோம், அப்புறம் பகவானை நினைக்கிறோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இது மூணுத்தையும் செய்யறோம். ஓகேவா, இந்த மாதிரி விஷயங்கள் டிவோஷனல் சர்வீசஸ் தொடர்ந்து செய்யறது மூலமா நம்மளோட டே டு டே ஆக்டிவிட்டிஸ் நம்ம என்ன செஞ்சிடறோம், பகவானை மிக்ஸ்அப் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த பிரயாண காலத்துல என்ன வரும், பகவானை பத்தின சிந்தனை கண்டிப்பாக வரும். பயம் அப்படிங்கிறது வராது. 8.5 மாதாஜி. Yes, Mataji. Andakale च माम् एव स्मरन् मुक्त्वा कलेवरं यः प्रयाति समद्भावं याति नास्त्यत्र संशयः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு விடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கை அடைகிறான், அதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. ஃபைனல் ஸ்டேஜ்ல பகவானை பத்தி ஒரு தடவை நம்ம நினைச்சோம் அப்படின்னாலே பகவான் என்ன செஞ்சுறாங்க, அந்த கருணையை கொடுத்துட்றாங்க. பீஷ்மர் என்ன பண்ணாங்க, அவங்களோட டெத் பெட்ல இருக்கும்போது அர்ஜுனன் ஃபுல்லா அம்பு படுக்கையில பீஷ்மரை படுக்க வச்சிடுறாங்க. பகவான் என்ன செய்யறாங்க அப்படின்னா பீஷ்மருக்கு அவங்க கேட்கிற அந்த வரத்தை கொடுக்குறாங்க. பீஷ்மர் அங்கதான் அம்பு படுக்கையில இருந்துதான் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடினாங்க. ஓகேவா, பகவானை பத்தின நாமங்கள் எல்லாத்தையும் சொன்னது அப்ப வச்சுதான் அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு தெரியும் வந்திருக்கிறது யாரு அப்படின்னா கிருஷ்ண பகவான் தான், பரமாத்மா தான் இந்த இடத்துல, பகவான் கிருஷ்ணர் தான் இங்க வந்திருக்கிறாங்க, பாண்டவர்களுக்கு துணையா இருக்காங்க அப்படிங்கிற அந்த அவங்கள பத்தின அந்த உயர்ந்த சிந்தனை பீஷ்மருக்கு எப்பவுமே உண்டு. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, பகவானை பார்த்துக்கிட்டே தன்னோட உயிர் பிரியணும் அப்படிங்கிறதுனால அம்பு படுக்கையில இருக்கும்போது அவங்க பாடுறது என்ன அப்படின்னா விஷ்ணு சகஸ்ரநாமம். அவங்க என்ன செய்வாங்களாம், எந்த நேரத்துல நம்ம உடலை விட்டா, யாரை நினைச்சுக்கிட்டே உடலை விட்டா, அப்புறம் எந்த நேரத்துல உடலை விட்டா நம்ம பகவான் அடையலாம் அப்படிங்கிற கணக்குக்காக அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா உடனே உயிர் போகல. அதுல இருந்து 52 நாட்கள் கழிச்சோம் என்னமோ தான் அவங்களோட உயிரிருந்து பிரிஞ்சுது அந்த உடலை விட்டு. சரியா, அது என்ன அப்படின்னா உத்தராயண காலத்துல பகல் நேரத்துல அந்த மாதிரி சொல்லுவோம், வளர்பிறையில இந்த மாதிரி உயிர் போனுச்சு அப்படின்னா எங்க போயிடுவோம் அப்படின்னா பகவான்கிட்ட போவோம். தட்சிணாயன காலத்துல இரவு நேரத்துல, அப்புறம் தேய்பிரையில உயிர் போனுச்சு அப்படின்னா நம்ம எங்க போவோம் அப்படின்னா மற்ற உலகங்களுக்கு போயிட்டு நம்மளோட பிறப்புங்கிறது மறுபடியும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். இது பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வரும். சோ அந்த டைம் வர வரைக்கும், அந்த ஒரு கணக்கிடப்பட்ட அந்த காலம் வர்ற வரைக்கும் பீஷ்மர் என்ன பண்ணாங்க, தன்னுடைய உடல்ல தன்னோட உயிரை வந்து சிறை வச்சிருந்தாங்க. அந்த டைம் வந்து விட்டுதான் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா தன்னுடைய உயிரை விட்டாங்க. ஆத்மா அவங்களோட உடலை விட்டு பிரிஞ்சது.
யக்ஷனுக்கு யுதிஷ்ட மகாராஜா சொன்ன பதில் என்ன? இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யக்ஷன் ஒருத்தவங்க வந்து ஆற்றங்கரையில இருப்பாங்க. யுதிஷ்டன் மத்த தம்பிகள் 4 பேரும் ஒன்னா இருக்கும்போது தண்ணி எடுக்கிறதுக்காக சகாதேவரை வந்து யுதிஷ்டர் மகாராஜா அனுப்புறாங்க. நீ போயிட்டு ஆற்றங்கரையில இருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு வா, எல்லாரும் குடிக்கிறதுக்காக அப்படின்னு. சகாதேவன் போறாங்க. போயிட்டு அவங்களை ரொம்ப நேரம் காணும். அதனால என்ன செய்யறாங்க, நகுலன் அனுப்புறாங்க. நகுலன் போயிட்டும் அங்கேயும் அவங்களை ரொம்ப நேரமா காணும். சோ சந்தேகப்பட்டு பீமன் அனுப்புறாங்க. பீமன் போயிட்டு ரொம்ப நேரம் ஆனோன்னு அடுத்தது அர்ஜுனன் வராங்க. அர்ஜுனனும் திரும்பி வராததுனால யுதிஷ்ட மகாராஜா பயந்துடுறாங்க. என்னடா எல்லா தம்பியும் போனாங்க, யாருமே திரும்பி வர காணுமே, அவங்க எல்லாருக்கும் ஏதோ ஆபத்து வந்துடுச்சா அப்படின்னு நம்மளே போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஆற்றங்கரைக்கு அவங்களே வராங்க. அந்த ஆற்றங்கரை ஓரமா 4 பேருமே அங்க மயக்கமுற்ற நிலையில எல்லாருமே படுத்திருக்கிறாங்க. அங்க ஒரு யக்ஷன் நிக்கிறத யுதிஷ்டர் பாக்குறாங்க. இவங்களுக்கு என்ன, ஏதோ அவங்க கொஸ்டின் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கு இவங்களுக்கு என்ன சரியான பதில் கொடுக்க தெரியல அப்படிங்கிற ஒரு நினைவு மட்டும் அவங்களுக்கு வந்துருது. அதனால இவங்க போய் வணக்கம் செலுத்திட்டு அவங்கள யாரு என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்க சொல்றாங்க, அகனி அகனி பூதானி கச்சந்திகை யமாலயம் சேஷாக சாஸ்திராவரம் இச்சாந்தி கிம் ஆச்சரியம் அதப்பரம். அவங்க ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. அந்த கொஸ்டினுக்கு சரியான பதில தம்பிகள் 4 பேரும் கொடுக்காததுனால 4 பேரோட உடலும் இந்த மாதிரி கீழே கிடக்கு, உணர்ச்சியற்ற நிலையில கீழே கிடக்குது. அந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலேயே ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஒருத்தவங்களும் ஒரு விதமான தன்னுடைய மனக்கற்பனைக்கு தகுந்த மாதிரி பதில கொடுத்தாங்க. பட் எதுவுமே ரைட் இல்லாததுனால என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு இந்த மாதிரியான கதி இருக்கு. சோ நீங்க இந்த பதில கரெக்டா சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கும் இந்த மாதிரி கதி கொடுக்க மாட்டேன், உங்களோட தம்பிகளும் நினைவோட எழுந்திரிச்சிருவாங்க, நீங்க எல்லாருமே சேஃபா நீங்க வீடு போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு யுதிஷ்ட மகாராஜா வந்து பதில் கொடுத்தாங்க. ரொம்ப மிகச்சிறப்பான பதில், சரியான பதில கொடுத்ததுனால தம்பிகள் 4 பேரையும் அழைச்சிட்டு அவங்க என்ன திரும்பி அவங்களால வீடு போய் சேர முடிஞ்சது. என்ன கொஸ்டின் அப்படி, உலகத்தின் மிக அற்புதமான ஆச்சரியமான விஷயம் என்னன்னு யக்ஷன் கேட்ட கொஸ்டினுக்கு யுதிஷ்ட மகாராஜா என்ன பதில் சொன்னாங்கன்னா, 100,000கணக்கான உயிரினங்கள் ஒவ்வொரு கணமும் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் ஒரு முட்டாள் ஜீவன் தன்னை மரணமற்றதாக நினைத்து கொண்டு மரணத்திற்கு தயாராக இல்லை. இந்த ஆத்மாதான் என்ன நித்தியமானது, உடல்ங்கிறது அழியக்கூடியது அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு விஷயம் கூட தெளிவுபடாததுனால அவன் என்ன ஆகிறான், இந்த முட்டாள் ஜீவன் அவனை வந்து சொல்றாங்க யுதிஷ்ட மகாராஜா, இந்த உடலுங்கிறது சாஸ்வதமானது, நம்ம ரொம்ப காலத்துக்கு இந்த நித்தியமான உடலோட இருந்துகிட்டே நம்ம இருக்க போறோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து முட்டாள்தனமானது. அதனால நான் மரணிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்நாட்களை கடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் என்ன, இந்த அநித்தியமான பௌதிக உலகத்துல ரொம்ப ஆச்சரியத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, உடல் வந்து அநித்தியமானதுங்கிற உண்மை புரியாமையே, இந்த வாழ்வு அசாஸ்வதமானதுங்கிற உண்மை புரியாமையே இருக்கக்கூடிய முட்டாள்கள், அந்த மாதிரி ஜீவன்கள் இருக்கிறது தான் இந்த உலகத்துல ஆச்சரியமான விஷயம்னு சொன்னாங்க. யுதிஷ்டர் யாரு அப்படின்னா தர்ம பகவான். ஓகேவா? சோ அவருக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆலோசிச்சு அதுக்கு கரெக்டான பதில அவங்களால கொடுக்க முடியும். யக்ஷன் அதனால மகிழ்ந்து போய் தம்பிகள் 4 வரையும் அவங்க மறுபடியும் உணர்ச்சியோட எழுப்பி விட்டு அவங்க இவங்களுக்கான பிளெஸிங்ஸ கொடுத்துட்டு அவங்க மறைஞ்சிருவாங்க. ஓகேவா? சோ எது அனித்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மரணம். சரியா? சாரி, மரணம் அப்படிங்கிறது நித்தியம். எது அனித்தியம் அப்படின்னா வாழ்வு அப்படிங்கிறது நித்தியம். எப்பயா இருந்தாலும் இந்த உடல் பெற்ற இந்த உயிர்வாழி கொண்டிருக்கக்கூடிய இந்த உடலானது அழியக்கூடியது. அதுக்குன்னு நேரம் எங்க முன்னாடியே அது பிறக்கும் போதே குறிக்கப்பட்டு விடும். சரியா? அது தெரியாம தான் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரணத்திற்கு தயாராக இல்லாம மரணத்தை தள்ளி போடலாமா, மரணத்தை தவிர்க்கலாமாங்கிற பல விஷயங்களை தேடி ஜீவராசிகள் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் ஆச்சரியமான விஷயம். கிருஷ்ணரை தவிர வேறு யாரையும் நினைவு செய்வதால் என்ன பலன் கிடைக்கும்? வேற யாரையாவது நம்ம மரண காலத்துல நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடலே எடுக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமா கிடைக்கும். ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு பாகவதத்துல, நான் சொல்றேன், இந்த ஸ்லோகம் படிச்ச விட்டு சொல்றேன். மாதாஜி 8.6. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் தத் त्यजत्यन्ते कलेवरं तं तं एवैति कौन्तेय சதா தத் பாவ பாவிதாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். அவனுடைய உடலை விட்டு அந்த ஆத்மாங்கிறது பிரியும் போது அந்த ஆத்மா எதை நினைச்சுக்கிட்டு உயிரை விடுதோ அந்த உடல்ல மறுஜன்மால எடுத்துரும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது, ஜடபரதர். ஓகேவா? பரத மகாராஜா ரொம்ப பெரிய கிங். அவங்க வந்து நல்லா அரசாட்சி பண்றாங்க. ஆண்டு முடிச்சுட்டு அவங்களோட
எப்ப எல்லாருக்குமே சொல்லப்பட்டிருக்குது வர்ணாசிரம தர்மம் என்ன, முதல்ல பிரம்மச்சரியம், அடுத்தது கிரகஸ்தம், அடுத்தது வானப்பிரஸ்தம், ஃபைனலா சந்நியாசம். சந்நியாசம் மேற்கொள்ளணும் அப்படின்னு அவங்க வந்து காட்டுக்கு வந்துடுறாங்க. காட்டுக்கு வந்து அவங்க சன்னியாசியா அவங்களுடைய கடமைகள், நித்திய கடமைகள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? டெய்லி யாகம் வளர்க்கறது, வேள்வி வளர்க்கறது, பகவானுக்கான தொண்டுகள் பண்றது, தன்னை தூய்மைப்படுத்திக்கிறது, இந்த மாதிரி செயல்பாடுகள் அவங்க எடுக்கிறாங்க. அவங்க என்ன பகவானை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் அவங்களோட மனசுக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டு இருக்குது. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு மானானது அதோட குட்டி ஈனக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல அந்த மான் வந்து என்ன பண்ணுது, ஒரு சிங்கத்துக்கு பயந்துட்டு ஒரு ரிவரை கிராஸ் பண்ணுது. ரிவரை கிராஸ் பண்ண அந்த சிங்கத்துல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது அப்படி ஜம்ப் பண்ணி கிராஸ் பண்ணும்போது என்ன ஆகுது, அது குட்டியானது அதோட வயித்துல இருக்குது. அந்த மான் குட்டி குழந்தை பிறந்துருது. பிறந்து அது தண்ணியில அடிச்சுட்டு போயிடுது. இந்த மானானது அந்த சைடு ஆப்போசிட் சைடுக்கு போயிடுது. சிங்கத்துல இருந்து அது தப்பிச்சு போயிடுது. இவர் அந்த அந்த காட்சி இவர் பார்த்த உடனே இவருக்கு என்ன வந்துருச்சு, ஆஹா அந்த குட்டி தண்ணியில போகுதே மான்குட்டி அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்ததுனால தான் செய்யக்கூடிய அந்த செயல்களை அப்படியே நிறுத்திட்டு போயிட்டு அந்த மான்குட்டி தண்ணியில இருந்து காப்பாத்துறாங்க. அந்த குழந்தை குட்டியா இருக்கிற அந்த மானை பார்த்தோன்னா அவருக்கு வந்து ஒரு காருண்யம் வருது. உடனே அதை தன்னோட ஆசிரமத்திலேயே வச்சு அதை வளர்க்கலாம் அப்படின்னு அதுக்கு டெய்லி சாப்பாடு கொடுக்கறது, தண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி அதை வந்து என்ன பண்றாங்க, தான் கூடயே வச்சு வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட செயல்பாடுகள்ல இப்ப எது ஆட் ஆயிடுச்சு, மானுக்கான தொண்டு செய்யறது சேர்ந்து ஆட் ஆயிடுச்சு. மான் மேலேயே அவங்க எண்ணம் அவங்களுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இவங்க பண்ணிக்கிட்டு இருந்த செயல்கள் எல்லாம், இந்த ஆன்மீக காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. இதுல இருக்கிற ஈடுபாடு பூரா எங்க வந்துருச்சு அப்படின்னா மான் மேல வந்துருச்சு. அப்படி மான் மேல வந்தது அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு காலகட்டத்துல ஃபைனல் ஸ்டேஜ் வரும்போது பிரயாண காலம், அந்திம காலம், அந்த ஸ்டேஜ்ல நம்ம இப்ப இந்த மானை விட்டுட்டு நம்ம போறோமே, இந்த மான் இனிமேல் என்ன செய்யும், இது மறுபடியும் வேற ஏதாவது கொடூரமான விலங்குனால இது அவஸ்தைப்படுமோ அப்படிங்கிற அந்த எண்ணம் அவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும்போது அவங்களோட உயிரானது பிரிஞ்சிருது. அப்ப அவங்க என்ன நினைச்சாங்க, இந்த சன்னியாச பீரியட் பூரா அவங்க பகவானுக்கான ஆன்மீக செயல்களை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா உயிர் போற அந்த க்ஷணத்துல அவங்க நினைச்சது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மான்குட்டியோட க்ஷேமத்தை பத்தி நினைச்சாங்க. சோ மறுஜென்மா அவங்களுக்கு என்ன கிடைச்சது, அந்த ஆத்மா போய் ஒரு மானோட உடல்ல தான் போய் புகுந்தது. ஓகேவா? சோ பரதர் என்ன ஆனாங்க அப்படின்னா, ஒரு மான் உருவம் எடுத்து மறுஜென்மா வந்தாங்க. மான் உருவம் எடுத்தாலும் கூட அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு, ஏன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்ல, நல்ல காரியங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட் ஜென்மா இந்த பௌதிக குலத்துல கிடைச்சாலும் கூட போன ஜென்மால நம்ம எந்த செயலை எந்த இடத்துல விட்டோமோ அதே இடத்துல இருந்தே திருப்பி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளெஸிங் நமக்கு இருக்கும்னு சொல்லியிருக்கோமா. அதனால மான் ஜென்மம் எடுத்தோடனே அவருக்கு பூர்வ ஜென்மாவோட நினைப்பு எல்லாம் இருந்தது. ஆஹா நம்ம போன ஜென்மத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம், என்ன பண்ணணும், ஆன்மீக செயல்களை செஞ்சுட்டு இருந்த நம்ம சடனா மாறிட்டோம். இந்த மான் மேல நம்ம வந்து நம்மளோட பற்றுதலை வச்சுட்டோம். பற்றுதல் வச்சு அதுக்கான சேவைகளை செய்ய ஆரம்பிச்சோம்னா பகவானை கம்ப்ளீட்டா மறந்துட்டோம். சோ அது பற்று இல்லாம இருந்துடணும். அப்படின்னா தான் நம்மளால என்ன பண்ண முடியும், மானோட லைஃப் ஸ்பேன் எவ்வளவோ அதை ரொம்ப சீக்கிரம் முடிச்சுட்டு நம்ம பகவான்கிட்ட போயிடணும் அப்படிங்கிற எண்ணம் அதுக்கு வந்துருச்சு. அதனால அது என்ன பண்ணல, பக்கத்துல இருக்கிற செடியில இருக்கிற இலைய கூட அது சாப்பிடல. இலைய சாப்பிட்டு அது ருசியா இருக்கு உணவு அப்படின்னா அதுல பற்றுதல் வச்சு இந்த உடலை வளர்க்கணும், உயிரை வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சுன்னா என்ன செய்யறதுன்னு, எதையுமே சாப்பிடாம நீர் அருந்தாம உணவு ஆகாரம் எடுத்துக்காம அது பாட்டுக்கு தனி இடத்துல எந்த மான் மத்தோட எல்லாம் சேராம தனியாவே இருந்து ரொம்ப சீக்கிரம் அது தன்னோட மான் லைஃப் முடிச்சுக்குச்சு. ஓகேவா? சோ பற்றுதல் இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் அது மனசுல ஆழமா இருந்ததுக்கான அந்த நல்ல எண்ணம் ஆழமா இருந்ததுக்கான காரணம் என்ன, போன ஜென்மத்துல அவர் பண்ணின அந்த தப்பு, அப்புறம் அந்த ஆன்மீக செயல்கள் அவங்கள்ட்ட இருந்ததுனால அந்த ஞாபகங்கள் அவருக்கு கண்டினியூவா இருந்தது. அடுத்தது 3வது ஜென்மம், இந்த மான் ஜென்மம் முடிஞ்சிருச்சு. 3வது ஜென்மம் என்ன எடுத்தாங்க அப்படின்னா, பற்றுதல் இல்லாம இந்த லைஃப முடிச்சதுனால அவங்களுக்கு என்ன ஆச்சு, உயர்ந்த நோக்கத்தோட இருந்தாங்களா, அதனால மறுபடியும் அவங்களுக்கு என்ன கிடைச்சது, ஒரு நல்ல ஒரு ராஜா ஃபேமிலில ஒரு இளவரசனா வந்து பிறக்குறாங்க. ஆனாலும் அது என்ன ஆகல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பேசல கொள்ளல எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஜடமாவே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பட்டுதல் வைக்கக்கூடாது இந்த ஜென்மாலையாவது நம்ம 3வது ஜென்மால நம்ம நினைச்ச பகவானை அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தை இப்பயாவது ஈடேறிட்டணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள வலுவா இருக்கிறதுனால யார் கூடயும் பேசாம யார் செயல்பாடுகளையும் கலந்துக்காம தனியாவே இருக்கிறதுனால அவங்களுக்கு பேரு ஜடபரதர் அப்படின்னு வச்சாங்க. ஓகேவா? அவங்க வீட்டை விட்டு தனியா வந்துட்டாங்க. வந்துட்டு போய் காளி கோயில்ல உட்காந்துருப்பாங்க. இவர் என்ன சும்மா இப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவரை வந்து என்ன செய்வாங்க, பலி கொடுக்கறது கூட அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அவங்களை எடுத்து வச்சு அவங்களோட தலையை கட் பண்ண பார்ப்பாங்க. அப்ப காளி மகாதேவியே அவங்களுக்கு முன்னாடி பிரத்யட்சமா தோன்றி இவங்க வந்து பகவான் பத்தின எண்ணத்தோட இருக்கிறாங்க, இவங்களை பாக்குறதுக்கு முட்டாள் மாதிரியோ இல்ல இவங்க வந்து செயல்பாடுகள் செய்யாத மாதிரியே இருக்காது, இவங்களோட மனசுக்குள்ளேயே உங்களோட செயல்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, பகவானுக்கான செயல்கள் பூரா இவங்க வந்து மனசு மூலமாவே அந்த தொண்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு பக்தனை வந்து எனக்கு பலி கொடுக்க போறீங்களான்னு சொல்லி அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் என்ன பண்ணிடுறாங்க, கோவத்துல அவங்க எல்லாருக்கும் சாபம் விட்டுறாங்க காளி மகாதேவி. அப்புறம் இவங்க ஒரு ஓரமா உட்காந்துருப்பாங்க.
அந்த இடத்துல வந்து ரகுகுணர் அப்படின்னு ஒரு மன்னர் வருவாங்க, பல்லக்கு தூக்கிக்கிட்டு வருவாங்க. அந்த பல்லக்க தூக்குறதுல ஒருத்தவங்களுக்கு உடம்பு முடியாததுனால ஒருத்தவங்களை அந்த இடத்துல இருந்து டிஸ்லோகேட் பண்ணிட்டு இங்க சும்மா இருக்கிறாரே அவரை கூப்பிட்டு பல்லக்கோட 4வது சைடு தூக்க சொல்லுங்க அப்படின்னு மன்னர் ரகுகுணர் சொல்றாரு. அவரும் நல்ல மன்னர், ராஜா தான். பல்லக்குல வர்றாரு. பல்லக்கு தூக்கும் போது அவருக்கு வந்து அந்த தூக்கக்கூடிய ஆட்களோட உடல்நிலை சரியா இல்லாத காரணத்தினால புதுசா இருக்கக்கூடிய இவரை கூப்பிட்டு தூக்க சொல்றாங்க. இவரும் அங்கேருந்து வந்து இவரும் என்ன பண்றாரு, ஒரு கை பிடிச்சிட்டு அந்த பல்லக்க தூக்கிட்டு வர்றாரு. ஆனா தூக்கிட்டு வரும்போது அப்படி இப்படி ஆடுது, பல்லக்கு குதிக்குது, ஓடுது, சாயுது. உள்ளுக்குள்ள இருக்க மன்னருக்கு ரொம்ப எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொசிஷன் சரியாவே உட்கார முடியல. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன் இந்த மாதிரி பல்லக்கு ஒழுங்கா தூக்க மாட்டேங்கிறீங்க, எனக்கு போட்டு டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கு என்னோட பிரயாணம் அப்படிங்கும்போது, இல்ல நாங்க 3 பேரும் ஒழுங்கா தான் சுமக்கிறோம். இப்ப புதுசா வந்திருக்கிறாருல்ல, இவருதான் வந்து என்ன பண்றாரு, ஆடி ஆடிக்கிட்டு சுமந்துட்டு வர்றாரு. என்ன ரீசன்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனா திடீர்னு காலை தூக்கி வைக்கிறாரு, குதிக்கிறாரு, இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னோன, உடனே பல்லக்க இறக்க சொல்லிட்டு கீழ வெளியில வந்துட்டு மன்னர் ரகுகுணர் இவரை பார்த்து கேட்கிறாரு, ஏன்பா நீ ஏன் இப்படி பண்ற? அது உடம்புதான் நல்லா இருக்குல்ல, ஏன் இப்படி பண்ற அப்படின்னோன, உனக்கு என்ன உடல் தான் இவ்வளவு நல்லா வளர்த்து வச்சிருக்கிற, ஒரு நாள் ஒரு பல்லக்கு கூட ஒழுங்கா பார்த்து சுமக்க முடியாதா? அத கூட ஒருத்தவங்க சொல்லி தரணுமா? இன்னொருத்தவங்க செய்யறத பார்த்து செயல்பாடுகள் செய்ய முடியாதா? அப்படின்னு நீ யாரு, உன் பேர் என்னன்னு கேட்டோன்னே, அதுக்கு ஜடபரதர் அப்பதான் ஃபர்ஸ்ட் அவரோட வாழ்நாள்ல வாயை திறந்து பேசுறாரு. நீ யாருன்னு நீ கேட்டது யாரு? இந்த உடலை கேட்டியா, இல்ல உள்ளுக்குள்ள இருக்கிற ஆன்மாவை கேட்டியா? அப்படின்னு மன்னரை பார்த்து கேட்கிறாரு. அப்புறம் இந்த உடலை வளர்த்திருக்கேன், இதால செயல்பாடுகள் உன்னால செய்ய முடியாதுன்னு கேட்கிறியே, இந்த உடல்ங்கிறது பௌதிக உடலை கேட்கிறியா? நீ எதை கேட்கிற அப்படின்னு அவரோட கேள்விகள் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னா தத்துவார்த்தமா இருக்குது. மன்னர் ரகுகுணருக்கு ஒரு ரியலைசேஷன் வருது. ஆஹா, இவரு சாதாரண ஆள் கிடையாது. இவரு ரொம்ப விஷயங்களை இவரு மனசுல பொதிஞ்சு வச்சிருக்கிறாரு. இவரை நம்ம ஒரு சுமை தூக்கியா நம்ம மாத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கால்ல விழுந்து, நீங்க யாரு என்ன அப்படின்னு கொஸ்டின் பண்ணும்போது, இல்ல பற்றுதலை விட்டா மட்டும்தான் பகவான் அடைய முடியும் அப்படிங்கிறதுனால நான் ஜடமா இந்த உலகத்துல நான் சுத்திட்டு இருக்கிறேன். என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் யாருக்கானது அப்படின்னா மனம் மூலமா நான் பகவானுக்கான பக்தி தொண்டை மட்டும்தான் ஆட்டிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி நம்ம இருந்தா மட்டும்தான் சீக்கிரமா அவரை நம்ம ரீச் பண்ண முடியும். இதுக்காக நான் 3 ஜென்மாக்களா இருந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் அவர் அப்ப சொல்றாரு. சரியா? இதுதான் வந்து ஜடபரதர் அப்படிங்கிறவரோட கதை. இது வந்து பாகவதத்துல இருக்கிறது. இது எதுக்காக இந்த இடத்துல நம்ம ரிலேட் பண்ணி பாத்துக்கலாம் அப்படின்னா, உயிரை விடும் காலத்துல நம்ம பகவானை நினைக்காம வேற எதையாவது நினைச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிறது ஜடபரதர் கதையிலிருந்து நமக்கு தெரிய வரும். அவரு பெரிய ஞானி, அவர் நிறைய பக்தி யோகங்கள், யோக மிஸ்ரா நிறைய பண்ணவர். அதனால என்ன ஆகுது, முதல்ல விட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஜென்மால விட்டு அந்த பக்தி தோண்ட அடுத்தடுத்த ஜென்மால அவரால் பண்ண முடிஞ்சது. பற்றுதலை விட்டுறணும், பகவான் மேல பிடித்தமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவரோட மனசுல வலுவா பதிஞ்சிருந்தது. பட் அந்த அளவுக்கு பக்தி யோகம் பண்ணதுனால அவரால் 3rd ஜென்மாலையாவது பகவான்கிட்ட ரீச் அவுட் பண்ண முடிஞ்சது. நம்ம எல்லாரும் இப்பதான் முதல் படியில இருக்கிறோம். நம்மளும் என்ன செஞ்சுக்கணும், நம்மளோட எஃபர்ட்ஸை இன்னும் கொஞ்சம் கூட போட்டு நம்மளும் என்ன பண்ணிக்கணும், பகவான் மேல பற்றுதலை வளர்த்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய ஜட செயல்கள் இது எல்லாமே துக்கத்தை கொடுக்கக்கூடிய செயல்கள் செய்யணும். எல்லா கர்மாக்களையும் நம்ம செய்யணும். ஆனா செய்யறத பற்றுதலை விட்டுட்டு எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறதுக்கு நம்ம பழகிக்கணும். அப்படி பழகணும்னா நம்மளாலே என்ன செய்ய முடியும், அந்திம காலத்துல பகவான ஸ்திரமா நினைக்கக்கூடிய அந்த எண்ணமானது வலுப்பெறும். இதுதான் அந்த கதைக்கான இமேஜஸ். இதுதான் அந்த குட்டி மாணவரை தூக்கிட்டு வர்றாரு, அது மேலேயே அவர் ஈடுபாடு காட்டுறாரு. அதை வளர்க்கறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி அவருக்கு இருக்கிறதுனால அவர் என்ன செய்யறாரு, மானா பிறந்துடுறாரு. ஓகேவா? எனவே என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. பகவானையும் மனசுல நினைச்சுக்கணும், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம செய்யணும். இதுதான் பகவான் வந்து அர்ஜுனனுக்கு இப்ப சொன்ன அட்வைஸ். உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியும் என்னையில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய். பகவானை எப்ப அடைய முடியும், நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளையும் உங்களுக்கு அர்ப்பணிக்கணும், நம்மளோட மனசு புத்தி எல்லாத்தையும் அவங்களுக்குன்னு பண்ணணும். அப்படி அதான் மனம் புத்தி புலன்கள். இதுதான் புலன்கள் மூலமா தான் நம்ம செயல்பாடுகளை செய்யறோம். சோ மனம் பகவானை நினைக்கணும், புத்தி பகவானை பத்தி திங்க் பண்ணணும், அடுத்து செயல்பாடுகள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அமைச்சுக்கணும். இப்படி இருந்தோம்னா என்னையே அடைவா என்பதில் ஐயம் இல்லை அப்படின்னு பகவான் இந்த இடத்துல அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க, ப்ராமிஸ் பண்றாங்க. அஜாமிலனின் கதை என்ன, அஜாமிலன் ஸ்டோரியும் இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளா சொல்ல முடியும். அஜாமிலன் அப்படிங்கிறவங்க யாருன்னா ஒரு பிராமணர், நல்ல பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு பிராமணர். நல்ல விஷயம், ஃபேமிலியும் நல்ல ஃபேமிலி. அவர் பண்ணிட்டு இருந்த காரியங்களும் அத்தனை காரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு நாள் காட்டுக்கு அவரு தன்னுடைய வேள்வி யாகங்களுக்கு தேவையான சாமான்களை சேகரம் பண்றதுக்காக காட்டுக்கு வரும்போது அங்க வந்து ஒரு பிராஸ்டியூட் பெண்ணை அவர் பாத்துடுறாரு. ஓகேவா? அப்படி பார்க்கும்போது ஒரு மனமானது சஞ்சலம் அடைஞ்சிருது. உடனே அவர் என்ன செய்யறாரு, அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கு மேல அவரோட லைஃப் எப்படி மாறிடுது அப்படின்னா, பிரம்மச்சரிய வாழ்க்கையை விட்டுட்டு அவர் கிரகஸ்தனா மாறிடுறாரு. 88 வருஷ காலம் அவர் இந்த மாதிரி கிரகஸ்தனாவே இருந்துடுறாரு. கம்ப்ளீட்டா பெண் பத்தின அந்த மோகத்திலே அவர் இருந்துடுறாரு. தன்னுடைய பயஸ் டியூட்டிஸ் எல்லாத்தையும் விட்டுடுறாரு.
எத்தனை குழந்தைகள் பிறக்குதுன்னா 10 குழந்தைங்களுக்கு மேல பிறக்குது. 10வது குழந்தைக்கு அவர் நாராயணன் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அந்த குழந்தை மேல அவருக்கு ஈடுபாடு ஜாஸ்தி. எப்பவுமே அஜாமிலன் என்ன பண்ணுவான் அப்படின்னு பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 10வது குழந்தை நாராயணன் தான் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளவு வருடங்கள் கடந்து போயிடுது. அவர் நடுவுல எப்பயுமே அவர் என்ன பண்ணல, தன்னுடைய பழைய இதுக்கு வரல. செயல்பாடுகள் எல்லாத்தையும் இந்த பௌதிக செயல்பாடுகளையும் ஆன்மீக செயல்பாடுகளுக்கு மாத்திக்கவே இல்லை. லைஃப் ஸ்டார்டிங்ல அவர் பண்ணின அந்த பிரம்மச்சரிய விரதம் கடைபிடிச்ச போது அவர் என்ன பண்ணாரோ அதோட இருக்குது அவரோட புண்ணிய பலன்கள்ங்கிறது. கடைசி நேரம் டெத் பெட்ல இருக்கிறாரு. அப்படி டெத் பெட்ல இருக்கும்போது அவருடைய உயிரை பறிக்கிறதுக்காக யார் வராங்க அப்படின்னா யமதூதர்கள் வராங்க. அவரோட உயிரை எடுத்துட்டு போறதுக்காக விஷ்ணு தூதர்களும் வராங்க. இவர் என்ன பண்றாரு, இவங்க எல்லாம் வந்த விட்டு பயந்து ஒரு நாராயணான்னு கூப்பிடுறாரு. யமதூதர்கள் வந்தோடனே 10வது அந்த குழந்தை வந்து கடைசி குழந்தைய வந்து நாராயணா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது விஷ்ணு தூதர்களும் வந்துடுறாங்க. 2 பேருக்கும் நடுவுல கிளாஷ் வருது. இல்ல இவன் செய்த செயல்கள் பூராவே என்ன அப்படின்னா தன்னுடைய பலநோக்கு செயல்கள் மேலதான் இருந்தான். ஃபுல்லாவே வந்து புலனுணர்ச்சி செயல்பாடுகள் தான் அவன் ஈடுபட்டு இருந்தது. கம்ப்ளீட்டா அவன் வந்து பகவானை மறந்துட்டு இந்த கட்டுண்ட வாழ்க்கைக்குள்ளதான் அவன் சிறைப்பட்டு இருந்தான். அதனால இவன் ஏன் கூட தான் வரணும் அப்படின்னு இந்த யமதூதர்கள் எல்லாரும் கூப்பிடுறாங்க. விஷ்ணு தூதர்கள் வந்து என்ன சொல்றாங்க, இல்ல இந்த ஃபைனல் பீரியட்ல கூட அவன் யாரை கூப்பிட்டான், நாராயணா அப்படின்னு சொல்லி பகவான் நாமத்தை தான் சொல்லி அழைச்சான். அதனால இவன் எங்களோட தான் வரணும் அப்படின்னு விஷ்ணு தூதர்கள் நடுவுல கிளாஷ் வருது. அப்ப அஜாமிலனுக்கு அந்த புத்தியானது வருது. என்னாச்சு, நம்ம எந்த செயல்பாடுகளும் பண்ணலன்னா கூட நம்ம என்ன பண்ணணும், பகவான ஒரு தடவை இந்த மாதிரி அவரோட நாமத்தை சொன்னாலே நமக்கு என்ன வருது, பகவானோட ஆற்றல் வந்து நம்மளை காப்பாத்துது. அதனாலதான் நிறைய கிளாஸ்ல சொல்லியிருப்போம், நம்ம பகவான நாமத்துக்கும் ஆற்றலுக்கும் அவருடைய உடலுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை, அவரோட லீலைகள். ஓகேவா. இப்ப பாகவதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் அந்த சுரூபத்துல கலியுகத்துல இருக்கிறாங்க. சோ நம்ம பாகவதம் புக்கை வச்சு நம்ம ப்ரே பண்ணோம்னா கூட என்ன நடக்கும், பகவானுடைய ஆற்றல்ங்கிறது நம்மளை வந்து காப்பாத்தும். சரியா. இந்த எண்ணத்தை நம்ம மனசுல வலுவா வளர்த்துக்கணும். அதுக்கான ஸ்டோரிஸ் தான் இதெல்லாம். ஓகேவா. இப்ப பகவானோட நாமத்தை சொன்னதுக்கே பகவான் நம்மள காப்பாத்துறதுக்கு வராங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கு மேலோங்குது. அப்புறம் அவங்க திருந்தி அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்நாள் அவங்க திருப்பி அமைச்சுக்கிறாங்க நல்லபடியா. சரியா. கிரகஸ்தா லைஃப்ல இருந்து பிரிஞ்சுட்டு வந்து திருப்பி பகவானுக்கான காரியங்களை செஞ்சு ஒன்ஸ் அவங்களோட ஃபைனலா அவங்க எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு லோகத்துக்கு அவங்க போறாங்க. சரியா. சோ இது மூலமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா பகவானை நம்ம நினைக்கணும். அப்புறம் அந்திம காலத்துல நினைக்கிறதுனால நமக்கு அந்த மாதிரியான பலனை பகவான் கொடுப்பாங்கிற அந்த விஷயம் நமக்கு ஞாபகத்துல இருக்கணும். மத்தஜி 8.8 அப்யாச யோக யுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தயன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரம புருஷ பகவானாக என்னை தியானித்து அவங்களதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி அப்படின்னு நம்ம தியானம் பண்ணி எப்போதும் தனது மனதை எண்ணில் நினைப்பதில் ஈடுபடுத்தி பகவான் மேலேயே நம்மளோட சிந்தனையை வைக்கணும். இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது கொஞ்சம் கூட டிவியேட் ஆகாம பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். பகவானை நினைத்திருக்கக்கூடியதோட விஷயம் அந்த முக்கியத்துவம் இருக்குது பாத்தீங்களா, அது சொல்லப்படுது. அப்ப எப்பவுமே அவர் மேல நிலைச்சிருக்கணும். நம்ம என்ன செய்யணும், நம்ம கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன, இந்த சாண்டிங் பண்றது, பகவானோட ஹரிநாம சங்கீர்த்தனம். சோ அதை நம்ம தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னா நம்மளால இந்த பயிற்சியில இருந்து வழுவாம நம்மளால இருக்க முடியும். இறைவனை எந்த வகையில் நினைவு கொள்ள வேண்டும், எப்படி நம்ம நினைவுபடுத்தணும் அப்படின்னா அவங்க வந்து 8.9ல பகவான் சொல்லியிருக்கிறாங்க, எல்லாம் அறிந்தவர், மிக பழமையானவர், அவங்கதான் கண்ட்ரோலர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர். ஓகேவா. பகவான் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு உயிர்வாழிக்குள்ளேயும் பரமாத்மாவும் நுழையிறாங்க, ஒரு அணுக்குள்ளேயும் நுழைவாங்க. படிச்சிருக்கிறோம். ஓகே. கவியும் புராணம் மனுஷா சித்தாரம் எல்லாவற்றையும் பராமரிப்பவர். அவங்கதான் அதை எல்லாத்தையுமே கிரியேட் பண்றவங்கறதுனால அவங்கதான் எல்லாத்தையும் மெயின்டைனும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். ஏன், அவங்களோட உடல் அப்படிங்கிறது திவ்யமான உடல், ஆன்மீக உடல். சோ அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க, பௌதிகத்துக்கு அப்பாற்பட்டுதான் அவங்க இருப்பாங்க. புரிந்து கொள்ள முடியாதவர், அச்சிந்திய சக்தி உடையவர். அவங்க வந்து விஸ்வாமித்திரன் அவரு துர்வாசர் அவங்க வந்து அவ்வளவு பெரிய சீடர் படையை கூட்டிட்டு வரும்போது சாப்பாடு கேட்கும் போது என்ன பண்றாங்க, ஒரே ஒரு பருக்கை ஒரு கீரை சாப்பாடு எடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு அத்தனை பேரோட பசியும் அவங்க ஆத்துனாங்க. அப்புறம் வஸ்திராபரணம் கொடுத்தாங்க திரௌபதிக்கு. ஓகேவா. இதெல்லாம் என்ன அப்படின்னா நம்மளால எண்ணி கூட பார்க்க முடியாத விஷயங்கள். அப்புறம் சின்ன குழந்தையா இருக்கும் போதே அவங்களால என்ன செய்ய முடிஞ்சது அப்படின்னா கோகுலத்துல இந்திரன் மூலமா அவ்வளவு பெரிய மழை வந்து கம்ப்ளீட்டா அந்த அந்த ஊர் மக்கள் அத்தனை பேரும் கஷ்டப்படும் போது அவங்க என்ன செஞ்சாங்க, கோவர்தனகிரியை வந்து தன்னோட இடதுகை சொண்டு விரலால தூக்கி அத்தனை பேரையும் காப்பாத்தினாங்க. ஓகேவா. இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் யாராலையும் செய்ய முடியாத ஆற்றல்கள் நிரம்பியவங்க, அதை புரிந்து கொள்ள முடியாதவர்னு அர்த்தம்.
ரூபமுடையவர், எஸ் அவங்க 200 ஃபார்ம்ல ப்ளூ கலர்ல அவங்க இருப்பாங்க. சூரியனை போன்று பிரகாசமானவர். அவங்களோட பிரகாசமானது என்ன அப்படின்னா ஆன்மீக உலகம் பூராவுமே என்ன இல்லை அப்படின்னா நோ சன், நோ மூன், நோ எலக்ட்ரிசிட்டி, எதுவும் கிடையாது. அவங்களுடைய உடல்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த தேஜஸ் தான் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த ஆன்மீக உலகம் பூரா பிரகாசப்படுத்துது. அவ ஆன்மீக வெளி பூரா இருக்கக்கூடிய அந்த தோன்றாத அருவமா பிரகாசமா இருக்காங்கன்னு சொல்றோம். அந்த பிரகாசம் எல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா பகவானோட உடல்ல இருந்து தான் வருது. ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவன் என்று பரமபுருஷனை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். எப்படி எல்லாம் தியானம் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி அனன்யா சேட்டா. अनन्यसेदा सततं यो मां स्मरति नित्यश तस्याहं सुलभ पार्थ नित्ययुक्तस्य योगिन. हरे कृष्ण. பிரிதாவின் மகனே, பிறழாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன். அனன்யன் சேத்தானா என்ன அர்த்தம்னா அன்டிவியேட்டட் மைண்ட், அன்பிளின்ச்டு மைண்ட்னு அர்த்தம். ஓகேவா? அதுல இருந்து நம்ம பிறழவே மாட்டோம், அதுல இருந்து வெளிவரவே மாட்டோம். அப்படி ஒரு நினைப்ப பகவான் மேலே வச்சிருக்கணும். அப்படி இருக்கிறவங்க சுலபமாக என்னை அடைகிறான். தமசியாகம் சுலபகம், ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளான். ஏன் அப்படின்னா அவன் செய்யக்கூடிய சர்வீசஸ் பூரா பகவானுக்கான சர்வீசஸ். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன நடக்கும் அப்படின்னா அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் அப்படி அமைச்சுக்கிட்டதுனால அவனுடைய நோக்கமும் கண்டிப்பா நிறைவேறப்படும், பகவானால நிறைவேற்றப்படும். பௌதிக உலகத்திற்கும் ஆன்மீக உலகத்திற்கும் என்ன பகவான் உலகத்துல என்ன இருக்கும்? நிச்சயமா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 குணங்கள் இருக்கும். அங்கேருந்து பகவான்கிட்ட இங்க தவறி விழுந்த ஆத்மாக்களை நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? பகவான் மேல அதே சிந்தனையோட இருந்தோம் அப்படின்னா மறுபடியும் அவங்கள்ட்ட போயிடுவோம். அப்படி இல்லாம இந்த 3 மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சருக்கு கண்ட்ரோல் ஆயிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கேதான் இருந்து கட்டுண்ட ஆத்மாக்களா அவதிப்படுவோம். 8.15 மெத்தட். எஸ் மெத்தட். மாம் உபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதாஹ. ஹரே கிருஷ்ணா. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இது துக்காலயம், இது அசாஸ்வதம். அப்ப யாருக்கு அதை தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு செஞ்சு அந்த பக்தி யோகிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களெல்லாம் மகாத்மாக்கள் பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. அவங்க எல்லாரும் பகவான் அடைஞ்ச பிறகு இந்த தற்காலிகமான இந்த பௌதிக உலகத்துக்கு திரும்பி வரவே மாட்டாங்க. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். பரமாம் கதா, அதாவது பரமாம் கதா அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவ்வியக்தமானது. அது அந்த அக்ஷரமானது, அக்ஷரங்கிறது அது ஒரு பியோர் நித்தியமான ஒரு உலகம்னு அர்த்தம். ஆன்மீக உலகங்கிறது பியோர் உலகம், அப்புறம் நித்தியமான உலகம், இன்பகரமானது. அந்த இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா ஹையர் டேஸ்ட் நம்ம அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். சரியா? இப்ப நம்ம காஃபி வேணுமா, பாதாம் பால் வேணும்னா நம்ம எதை கேட்போம்? பாதாம் பால் கேட்போம். காஃபி அது வரைக்கும் குடிச்சிருப்போம், நம்ம குடிச்சிட்டு இருந்திருப்போம். பட் அதை விட ஹையர் டேஸ்ட் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதுக்கு அடிமையாக பழகிடுவோம். அப்ப அதேதான் இது நமக்கு நல்லது, இது நமக்கு இன்பத்தை கொடுக்குதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். பட் இதை விட சுப்பீரியரான ஒரு இடம் கிடைச்சோன்னு நம்ம என்ன செய்ய மாட்டோம்? திருப்பி இந்த இடத்துக்கு வர மாட்டோம். சரியா? இதுதான். हरे कृष्णा माताजी. आब्रह्म कोणाल 14 आब्रह्म भुवनालोह पुनर् आवर्तिनोऽर्जुन माम् उपेत्य तु कौन्तेय புனர்ஜன்ம ந வித்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும். ஓகேவா? எல்லா இடத்துலயும் சரி, அந்த பிரம்மலோகத்திலையும் சரி, பிரம்மருக்கும் என்ன உண்டு? அழிவுங்கிறது உண்டு. அவங்களுக்கும் ஒரு காலத்துல இறப்புங்கிறது உண்டு. வேற ஒரு பிரம்மன் தோன்றுவாங்க. அதுல இருந்து தாழ்ந்த உலகம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்பீஷஸுக்கும் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்பு மாறி மாறி நடைபெறும். துன்பம் நிறைந்த இடங்கள் தான் இதெல்லாம். ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்று மறுபிறவி எடுப்பதில்லை. ஒன்ஸ் நம்ம அந்த ஒரு ஆன்மீக உடல் எடுத்துட்டு பகவான்கிட்ட போயிட்டோம் அப்படின்னா நம்ம மறுபடியும் என்ன பண்ண மாட்டோம்? கோலோக பிருந்தாவனத்துல இருந்து தவறி விழவே மாட்டோம். அவங்களோட இருந்து நித்திய தொண்டு அங்கேயே நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். 17, 18, 19 மெத்தட்ஸ். सहस्रयुग पर्यन्तं महर्यत् ब्रह्मणो विदुः रात्रिं युः सहस्रान्तां देहोरात्रविदो जना भूतक्रामस एवायं भूत्वा भूत्वा प्रलीयते रात्र्यागमे वशु पार्थ प्रभवत्यः आगमे. हरे कृष्ण. 9:20 also mentioned. 18 விட்டுட்டீங்கப்பா. இட்ஸ் ஓகே, நான் படிச்சிடுறேன். மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். ஓகேவா? இப்ப நம்ம இந்த கணக்கு நம்ம 4th சாப்டர்ல பார்த்தோம். பிரம்மாவோட ஒரு பகல், ஒரு கல்பம், 1 day ஆஃப் பிரம்மாங்கிறத ஒரு கல்பம்னு சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா
1000 யுகங்கள் ஒரு சுழற்சி முடிஞ்சது அப்படின்னா பிரம்மாவோட ஒரு பகல். எத்தனை யுகம் இருக்கு? 4 யுகங்கள் இருக்குது. ஓகேவா? அதுல கலியுகத்தோட வருஷங்கள் எவ்வளவு? 4,32,000 வருஷம். இதை விட 2 டைம்ஸ் வந்து துவாபரயுகம், 3 டைம்ஸ் வந்து திரேதாயுகம், 4 டைம்ஸ் வந்து சத்தியயுகம். ஓகேவா? அப்ப 10 இன்டூ அந்த 4,32,000 போட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 4 யுகங்களோட ஒரு கணக்கு வரும். அது 1000 முறை சுழற்சி எடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் பிரம்மாவின் ஒரு பகல். ஒரு பகல் இருக்கிற மாதிரி அவருக்கு ஒரு இரவுங்கிறது இருக்கும். ஓகேவா? பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலை என்ன அர்த்தம்னா தோன்றாதது. சரியா? தோன்றாத நிலையிலிருந்து எல்லாரும் தோன்றுகின்றனர். அதாவது பகவானோட உடல்ல இருந்து நம்ம எல்லாரும் வெளியில வரோம். பின்னர் பிரம்மாவின் இரவு வந்தவுடன் அவர்கள் அனைவரும் மீண்டும் அவ்வியக்தத்துடன் இணைந்து விடுகிறோம். ஓகேவா? பிரம்மாவோட பகல் வரும்போது நம்ம எல்லாரும் வெளியில வரோம். அவரோட இரவு வந்தோடனே எல்லாரும் உள்ளர போயிடுறோம். ஓகேவா? பகல் எவ்வளவு நேரம் நீடிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய பகல்ங்கிறது மனித கணக்குப்படி 1000 யுகங்கள். ஓகேவா? 1000 இன்டூ 10 இன்டூ 4,32,000 இயர்ஸ் பாத்தீங்கன்னா அதுதான் அவருடைய ஒரு பகல். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் மீண்டும் மீண்டும் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதாரமாக அழிக்கப்படுகின்றனர். இது என்ன அப்படின்னா 1 day and a night ஆஃப் பிரம்மா. இந்த மாதிரி பிரம்மாவுக்கு எத்தனை நாட்கள்? ஒரு வருஷம்னா 365 நாட்கள். அப்ப அந்த மாதிரி அவருக்கு எத்தனை வருடங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 வருடங்கள். 100 வருடங்கள் கழிஞ்சு விட்டு அந்த பிரம்மா கம்ப்ளீட்டா அவங்களும் அழிஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்களும் ஜீவாத்மா தான், அவங்களும் பௌதிக சம்பந்தப்பட்டவங்க தான். சோ அவங்களுக்கும் இறப்புங்கிறது ஒண்ணு வரும். அது முடிஞ்ச விட்டு 1000 கோடி வருடங்கள் என்ன பண்ண மாட்டோம், யாருமே வெளியில வர மாட்டோம் பகவான்கிட்ட இருந்து. அப்புறம் மறுபடியும் என்ன ஆவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் எல்லாரையும் படைக்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் சைக்கிளா நடந்துகிட்டு இருக்கிறது. ஓகேவா? சோ ஒரு பகல் போது எல்லாரும் வெளில வருவோம், ஒரு இரவுக்கு எல்லாரும் உள்ளர போயிடுவோம். இந்த ஒரு தடவை வெளில வர்றது உள்ளர போறதுங்கிறது வந்து பார்ஷியல் டிவாஸ்டேஷன். பிரம்மாவோட 100 இயர்ஸ் முடிச்சுட்டாரு அப்படின்னா அதுதான் என்ன? பெர்மனன்ட் அனிஹிலேஷன்ங்கிறது, பூரணமான அழிவுங்கிறது அப்பதான் இருக்கும். 8.20ல பகவான் என்ன சொல்றாங்க? இருப்பினும் தோன்றி மறையும் இந்த உலகத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. இது அசாஸ்வரமானது. இதை தாண்டி வேற ஒண்ணு இருக்குது. இது வந்து பௌதீக உலகம். இதை தாண்டி வேற என்ன இருக்கு அப்படின்னா ஆன்மீக உலகம் உள்ளது. அது பரமமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போது அப்பகுதிகள் அழிவதில்லை. அப்ப பிரம்மாவோட பகல் தோன்றி இரவு வரும்போது என்ன ஆகுது? எல்லாம் அழிஞ்சிடறோம்னு சொல்றோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் அழியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அழியாது. ஏன்னா அது பரமமானது, அழிவடையாதது. ஆன்மீக உலகம் வேற, பௌதிக உலகம் வேறங்கிறது நமக்கு இந்த ஸ்லோகாலில் நமக்கு தெரியும். 20 மாதாஜி. எஸ் மாதாஜி. பரஸ்தஸ்மாத் பாவுன்யோ வ்யக்தோ வ்யக்தாத் சனாதனஹ யஸ்ஸ சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு ந விநஷ்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுதான் இப்ப சொன்னது. இந்த பௌதிக உலகம் அழிவடையும் போது எவ்ரி டைம் பார்ஷியலா டிவாஸ்டேட் ஆகும் போது ஆன்மீக உலகம் துளி கூட இதுக்கு சம்பந்தப்படாம தனியாதான் இருக்கும். அது அழிவடையாதது அப்படிங்கிறது. 21 மாதாஜி. அவ்யக்தோ ஷரயித்யுக்தஸ்தம் நாஹோ பரமாம் கதிம் யம் ப்ராப்ய ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றனரோ, எது பரமகதியாக அறியப்படுகின்றதோ, எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அதுவே எனது உன்னத இருப்பிடம். அவங்களோட பொசிஷன் எது, அவங்களோட லொகேஷன் எது நமக்கு ஸ்பாட் அவுட் பண்றாங்க பாருங்க. நம்ம கரெக்டா புடிச்சு வச்சுக்கணும் அந்த இடத்த. எது தோற்றமற்றது, அழிவற்றது. ஓகேவா? அது கண்ணுக்கு தெரியாதது, அவ்வியக்தமானது. அவ்வியக்தம் அக்ஷரம். ஓகேவா? அழிவற்றது. வேதாந்திகள் எதை அந்த இடத்த சொல்றாங்களோ, அப்புறம் எது பரமகதி, நம்ம எல்லாருக்கும் பக்தர்கள் எல்லாருக்கும் பரமகதி அதுதான் அப்படின்னு வேதாந்திகள் சொல்றாங்களோ, அந்த இடத்துக்கு போனவங்க திரும்பி வரவே மாட்டாங்கன்னு எந்த இடத்த சொல்றாங்களோ அந்த இடம்ங்கிறது தான் என்னுடைய உன்னதமான இருப்பிடம், கோலோக விருந்தாவனம். ஓகேவா? இது கோலோக சார்ட் உங்களுக்கு தனியா அப்புறம் காட்டுறேன். இந்த கிளாஸ் முடிஞ்சோன்னா கோலோக சார்ட் நம்ம பார்க்கலாம். கோலோக சார்ட்ல வந்து பகவான் இருப்பிடம் எதுன்னு நமக்கு தெரியும். அப்புறம் நம்ம எல்லாம் எங்க இருக்கிறோங்கிறது நமக்கு அதுல காட்டப்படும். நம்ம எல்லாரும் பகவான் அடையறதுக்கான வழியும் அதுல சொல்லி தரப்படும். ஃபைனலா அந்த கிளாஸுக்கு அப்புறம் நான் இதை காட்டுறேன். இதுதான் கோலோக சார்ட்டுங்கிறது. சோ பகவானை பத்தின அந்த அவங்களோட இடத்தை நம்ம அடையணும் அப்படின்னா அது அந்த லொக்காலிட்டி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? என்ன மாதிரியான ப்ராசஸ் பண்ணோம்னா அந்த லொகேஷனுக்கு நம்மளால
கரெக்டா வித்தவுட் எனி டிவியேஷன் ரீச் அவுட் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக தான் அந்த லொகேஷன் காட்டப்படுது. முகுந்தமாலால வந்து முகுந்தமாலா சோஸ்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் ஆழ்வார் குலசேகர ஆழ்வார் எழுதினது இது. 40 ஸ்லோகங்கள் உள்ளது. இதுல என்ன சொல்லியிருப்பாங்க, இப்ப நான் நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கும்போது உன்னை என்னால் நினைக்க முடியுது. அந்திம காலத்துல பிரயாண காலத்துல என்னால வந்து கபம், பித்தம், வாதம் இந்த மாதிரியான டிசீஸ் எல்லாம் ஏன்னா அந்த ஆத்மாங்கிறது என்ன பண்ணுது, 6 ஸ்டேஜ கடந்து போகணும். என்னென்ன 6 ஸ்டேஜ்? பிறக்கிறோம், இருக்கிறோம், கொஞ்ச நாள் வாழுறோம், வளர்றோம், அப்புறம் ரீப்ரொடியூஸ் பண்றோம், அப்புறம் நமக்கு தளர்வுங்கிறது வருது, அப்புறம் இறந்துடுறோம். ஓகேவா? இந்த 6 ஸ்டேஜ கிராஸ் பண்ணுது. அப்ப ஃபைனலா இருக்கக்கூடிய அந்த டிசீஸ் பீரியட்ல என்ன ஆகுறோம், நம்ம கபம், பித்தம், வாதம் இதெல்லாம் வரும்போது என்னால உன்னை நினைக்க முடியல, உன்னுடைய நாமத்தை என் வாயால சொல்ல முடியலன்னு என்ன செய்யறது, அதனால இப்ப நல்லா இருக்கும் போதே என்ன நீ கூட்டிட்டு போயிடு அப்படின்னு சொல்லி குலசேகர ஆழ்வார் பாடுவாங்க. கிருஷ்ணத்வதீய பதபங்கஜ பஞ்சராந்த மத்தியைவ மே வியசுது மானச ராஜஹம்சக பிராண பிரயாண சமய கபவாத பித்தைஹி கண்டா அவரோதன விதோ ஸ்மரணம் குதஸ்தே. இது என்னன்னா, ஓ கிருஷ்ணா, உன்னுடைய திருவடி தாமரைகளாகிய கூட்டினுள் என்னுடைய மனமாகிய ராஜஹம்சம் இன்றே நுழையட்டும். அவங்களோட பாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, தாமரை மலர்கள் மாதிரி இருக்கு. தாமரை மலருக்கு தண்டு இருக்குமா, அந்த தண்டுல ஓட்டையை போட்டுன்னு அது உள்ளார நுழையணும் அப்படின்னு அன்னப்பறவை எப்பவுமே விளையாண்டுட்டே இருக்கும். தண்ணிக்குள்ள இருக்கும்போது அன்னப்பறவையானது அதோட விளையாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்டுக்குள்ள நுழைஞ்சிடணும்னு தண்டை போட்டு குத்திக்கிட்டே இருக்கும் தன்னுடைய அழகால. அந்த மாதிரி இவரோட மனசானது என்ன பண்ணுது, அந்த தண்டுக்குள்ள நுழையணும் அப்படின்னு ஆசைப்படுது. இன்றே நுழையட்டும். உயிர் நீங்கும் சமயத்தில் கபம், வாதம், பித்தம் முதலியவற்றால் நெஞ்சை அடைக்கும் போது உன்னை எப்படி என்னால் நினைக்க முடியும்? அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது, அந்த மாதிரி அவஸ்தைகள் இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை நினைக்க முடியாதுங்கிற பயம் வந்ததுனால இப்பவே நான் உன்னுடைய திருவடியை சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய பக்தி எந்த மாதிரி செலுத்துறாங்கன்னு பாத்துக்கணும். மாதாஜி 22. पुरुषस्य परः पार्थ भक्त्या लभ्यस्व अनन्यया यस्यान्तस्तानि भूतानि येन सर्वम् इदं ततं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. எல்லோரிலும் சிறந்தவரான பரமபுருஷ பகவானை களங்கமற்ற பக்தியினால் அடைய முடியும். என்ன வழி? இதுதான் களங்கமற்ற பக்தி. அனன்ய பக்தி நம்ம செலுத்துறது மூலமா பகவானை அடைய முடியும். அவர் தனது இருப்பிடத்தில் வசிக்கும் போதிலும் எங்கும் நிறைந்தவராக உள்ளார். நமக்கு தெரியும் அவர் அங்கதான் இருக்கிறாங்க. கோலோக பிருந்தாவனத்துலதான் பகவான் 200 கிருஷ்ணா ஃபார்ம்ல இருக்கிறாங்க. ஆனா அவங்க இந்த பௌதிக உலகத்துக்குள்ளே இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்க? நம்ம எல்லாரோடைய மனசுக்குள்ளேயும் பரமாத்மா ரூபமா இருக்கிறாங்க, அவ்வியக்தமா இருக்காங்க, தோன்றாத அருவமா இருக்கிறாங்க. ஓகேவா? நம்ம கண்ணால அவங்கள பார்க்க முடியாது. பக்தி தொண்டு பண்ணி அவங்கள நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்மளோட மனசுக்குள்ள இருக்கிறவங்கள நம்மளால உணர முடியும். மேலும் அனைத்தும் அவரினுள் அமைந்துள்ளது. இது எல்லாமே எங்கேருந்து வந்தது? இந்த பிரபஞ்சங்கள் எல்லாத்தையும் படைச்சதே யாரு? ஒரு உயிர் வாழியும் படைச்சதே யாரு? பகவான் தான். இந்த எண்ணம் நம்ம மனசுக்குள்ள பூரணமா அமையணும். அப்பதான் பக்தி தொண்டு நம்மளால பூரணமா செலுத்த முடியும். இந்த உலகம் துக்காலயமா அல்லது சுகாலயமா என்பதை நீங்கள் உறுதியாகணும். இது நிச்சயமா என்னவா இருக்கும், நமக்கு இந்த மெட்டீரியல் டிசைர்ஸ கொடுக்கக்கூடியது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா நம்மள இதுலயே கட்டுப்படுத்திடும். இந்த பெரிய இது ஓஷன், இந்த பௌதிக கடல், இது இந்த கடல் நம்ம கடக்கணும் அப்படின்னா நம்ம எந்த கயிறு போட்டுக்கணும், எந்த படகுல ஏறி நம்ம சவாரி செய்யணும் அப்படின்னா பக்திங்கிற ஒரு படகுல ஏறினாதான். பக்திங்கிற படகு நம்மள எங்க கொண்டு போய் சேர்க்கும்? பகவானோட பாதத்துல கொண்டு போய் சேர்க்கும். நம்ம பக்தி தொண்டு செய்ய ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த ஓஷன் இருக்கு பாத்தீங்களா, இவ்வளோ பெரிய கடல், பௌதிக கடல்னு சொல்றோம்ல, ஒரே துன்பங்கள் நிறைந்த சாகரம்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா? அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கண்ணுக்குட்டியானது துள்ளி ஓடும் போது அது மழை தண்ணி ஒரு இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதோட கண்ணுக்குட்டியோட குழம்பு பட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், அந்த குழம்போட அந்த அந்த இம்ப்ரெஷனுக்குள்ள கொஞ்சோண்டு தண்ணி போய் தேங்கும் தெரியுமா? அந்த காலை வச்சு நடக்கும்போது அந்த காலு கொஞ்சம் கொஞ்சம் பதியும். அந்த பதியறதுல போய் மழை தண்ணி சேர்ந்ததுன்னா எவ்வளவு தண்ணி சேரும்? ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேருமா? அந்த தண்ணி மாதிரி அவ்வளவு பெரிய ஓஷனும் சின்னதாயிடுமா. நம்மளால அதை என்ன பண்ண முடியும்? ஈஸியா கிராஸ் ஓவர் பண்ண முடியும். அவ்வளவு பெரிய துன்ப சாகரமான இந்த வாழ்நாளை நம்ம கடக்கணும், இந்த பௌதீக கடல் நம்ம கடக்கணும் அப்படின்னா பக்தி தொண்டு அப்படிங்கிற ஒரு செயலை நம்ம செஞ்சோம்னாலே போதும். அந்த ஓஷனுங்கிறது நமக்கு என்னவா கன்வெர்ட் ஆயிடும்? கன்றுக்குட்டியோட குளம்படி நீர் எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு. அப்ப ஈஸியா நம்மளால ஜம்ப் பண்ணி அதை கிராஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஈஸியா அந்த விஷயத்த நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். பகவானோட இது அவங்களோட ஒரு நம்மளோட கனெக்ஷன் நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம், அவங்களோட நம்ம பாண்டேஜ் ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அது சாத்தியப்படும். 28 மாதாஜி. Yes, Mataji. वेदेषु यज्ञेषु तपसु चैव तानेषु यत् पुण्यबलं प्रदिष्टम् अत्येदि तत्सर्वमिदं विदित्वा योगी परं स्थानमुपैति चात्यम्. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे कृष्णार्जुन संवादे अक्षर ब्रह्म योगो नाम अष्टमोऽध्यायः. हरे कृष्ण माताजी.
ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், என்னென்ன மாதிரியான டிவோஷனல் சர்வீசஸ் பண்ணணும், எப்படி பகவான் அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு பகவானே கொடுக்குறாங்க, நமக்கு உபாயங்கள் கொடுக்குறாங்க. வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம செஞ்சோம் அப்படின்னு வேதங்களை படிக்க முடியுமா? எஸ், வி ஆர் டூயிங் நவ். யாகங்கள், தவம் செய்யறது, தானம் கொடுத்தல் அப்படிங்கிறது கலியுகத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்பாசிபிள் நினைக்கலாம். பட் அதை எப்படி பாசிபிள் பண்ணிக்கலாம்? நாம ஜபம் பண்றது என்ன ஒரு விதமான யாகம் தான், அதுவும் ஒரு விதமான தவம் தான். ஓகேவா? தானம் கொடுத்தலாம், அஸ்டதிட்டிஸ் பண்றதுங்கிறது நமக்கு நம்மளால கொடுக்க முடியும். ஓகேவா? சோ இந்த மாதிரி செயல்பாடுகளை நம்மளோட வாழ்க்கையில நடைமுறைப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அதனால நமக்கு விளையக்கூடியது என்ன அப்படின்னா புண்ணிய பலன்கள் தான். அந்த பலன்களை நம்ம இழக்க போறது இல்ல. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைக்கிறான். நித்தியமான உன்னத இடம், உன்னத இடம், உன்னத இடம்னு ஒரு டைம் சொல்றாங்கல்ல. அப்ப பகவானோட இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா சிந்தாமணி தாமம்னு சொல்லுவாங்க. பிரம்ம சம்ஹிதையில வந்து அந்த ஒரு வேர்ஸ்ல வந்து ஒரு டேர்ம் சொல்லியிருப்பாங்க. பிரம்மர் பகவானோட இருப்பிடம் எப்படி அப்படின்னா சிந்தாமணி தாமம், ஃபுல்லா வைரங்கள் வைடூரியங்களால இழைக்கப்பட்ட தங்க மாளிகைகள் தான் அவங்களோட இடத்துல இருக்குமா. அவ்வளவு கற்பக தாருக்கள் இருக்கக்கூடிய அந்த இடம், அவ்வளவு வெளிச்சமா இருக்கக்கூடிய இடம். எங்க பார்த்தாலும் நம்ம என்ன நினைச்சோம்னாலும் அது கொடுக்கக்கூடிய மரங்கள், அதுக்கு கொடுக்கக்கூடிய பசுக்கள். ஓகேவா? எப்போதும் பால் செய்யக்கூடிய பசுக்கள் அங்க எல்லாமே இருக்கும். ஓகேவா? அப்புறம் நமக்கு கம்ப்ளீட் ஹாப்பினஸ் மட்டும்தான் அது கொடுக்கும். அப்படிப்பட்ட இடத்துக்கு அதுதான் உன்னத இடம்னு பேரு. அந்த இடத்தை நம்மளால அடைய முடியும். சரியா? இதுதான் பகவான் இந்த 8.28ல பகவான் சொல்லிட்டு தன்னுடைய உன்னத இருப்பிடத்தை அடைவதற்கு ஒரு பக்தனாவன் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் என்ன, அப்படி அவன் செஞ்சானா அந்த புண்ணிய விளைவுகள் அவனுக்கு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்ஷர பிரம்ம யோகத்தை முடிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்ப தருபஷ கிருப சிந்து பேய வச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத தாதர ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. श्रील प्रभुपादा की जय, अनंत कोटि वैष्णव की जय। हरे कृष्णा।